कृष्ण कृष्ण हरे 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 रामा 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 रामा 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 रामा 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 रामा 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 हरे हरे எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. டியோத்திஸ் அத்தனை பேருக்கும் ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நிமிஷம் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிடுறேன். எஸ், ஸ்கிரீன் தெரியுதா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. எஸ் எஸ், ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா, நம்மளோட டைட்டிஸ்க்கு, இஸ்கான் மங்களூர்ல இருக்க டைட்டிஸ்க்கு நம்மளோட பிரணாம்ஸ் தெரிவிச்சுப்போம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கிய சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितमेन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपिका गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा. हरे कृष्णा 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 हरे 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 रामा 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 हरे हरे. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ராதா கோவிந்தா, இஸ்கான் பெங்களூரு ஃபவுண்டர் ஆச்சாரியா நம்மளோட ஈசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா அவங்களுக்கு நம்மளோட நமஸ்காரத்தை தெரிவிச்சுப்போம். குரு மகராஜ் அவங்களுக்கு நம்மளுடைய நமஸ்காரத்தை தெரிவிச்சுப்போம். நம்மளுடைய குருவான என்என்டி பிரபுஜி அவங்களுக்கும் நம்மளுடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு இன்னைக்கு செஷனுக்குள்ள நம்ம போகலாம். இன்னைக்கு டேட் 12வது நாள் பகவத்கீதையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதில் பக்தி யோகம் என்னையோடு நமக்கு ஃபினிஷ் ஆகுது. 12வது சாப்டர் என்ன அப்படின்னா பக்தி யோகம், பக்தி தொண்டு. பகவத்கீதையின் 12வது அத்தியாயத்துக்கு நாமம் என்ன அப்படின்னா, பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்தி யோகம் அல்லது பக்தி தொண்டு, பக்தியின் பூரணத்துவம். ஒரு சாப்டரா பகவான் அர்ஜுனனுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துட்டே வந்தாங்க. அந்த 7th சாப்டர்ல ஒரு ஞானம் கொடுத்தாங்க, ஞான விஞ்ஞான யோகம். ஓகேவா, அதை எப்படி பகுத்தறிஞ்சு பார்க்கறதுங்கிறத. அப்புறம் 8th சாப்டர்ல பரத்தை அடைதல் அது பார்த்தோம். அதாவது நம்ம இறக்கும் திருவாயில பகவானை நினைச்சுக்கிட்டே இறந்தோம் அப்படின்னா அவர்கிட்டே போவோம், அல்லது எதை நினைச்சுக்கிட்டே இறக்குறோமோ அதுவாகவே ஆகும் அப்படிங்கிற ஒரு ஞானத்தை கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம எல்லாம் ஃப்ராக்மெண்ட் ஆஃப் காட், பகவானோட பிரிஞ்சு வந்த சக்தி நம்ம எல்லாரும். ஸோ ஒரு உயிர்வாழியானவன் எப்பவுமே யார் மேல ஃபோக்கஸ் பண்ணணும்? பகவான் மேல தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அனன்ய பக்தி, அதாவது மனம் பிறழாத அந்த பக்தியை பகவான் மேல செலுத்தணும். இந்த மாதிரி ஒரு சாப்டர்லயும் ஒரு ஞானம் கொடுத்தாங்க. 10ல பகவானோட விபூதி யோகம் எல்லாமே சொன்னாங்க. இதுல என்னவா பகவானை நம்ம இடம் காண முடியும் அப்படிங்கிற விஷயத்த பகவானுக்கு சொன்னாங்க. நேத்து பார்த்தது 11வது சாப்டர்ல விஸ்வரூபத்தையே காமிச்சாங்க. பகவானோட விஸ்வரூபத்துல என்னென்னலாம் இருந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். பட் அது என்ஜாய்மெண்ட் கொடுத்துச்சா அப்படின்னா, முதல்ல பரவச நிலைக்கு போனாங்க அர்ஜுனனுக்கு அவ்வளோ சந்தோஷம் வந்துருச்சு, பெருமை வந்துருச்சு. பகவான் நம்ம கேட்டதுக்காக அவரோட விஸ்வரூபத்தை காமிக்கிறாங்க அப்படின்னு. பட் அது
பார்க்க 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 அது வியப்பு மேலிட்டு போய் அப்புறம் கடைசியில் அது பயமா மாறிடுது. அதனால வேண்டி கேட்டுக்கிறாங்க, எனக்கு இந்த ரூபம் வேண்டாம், இந்த தற்காலிகமா எடுத்த இந்த விஸ்வரூப தரிசனம் எனக்கு வேண்டாம், அதுக்கு பதிலாக உங்களுடைய சியாம சுந்தர ரூபத்தை நீங்க காட்டுங்க அப்படின்னு. அந்த சௌமிய வப்பூர் அது பார்த்தோம். அந்த 2 கை கிருஷ்ணர் ரூபத்தை காட்டுறதுக்கு முன்னாடி 4 கை தன்னுடைய ரூபத்தையும் காமிச்சிட்டு அப்புறம் பகவான் வந்து 2 கை ரூபத்தை காமிச்சாங்க. எது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா பகவானுடைய அந்த 2 கை ரூபத்தை நம்ம கண்ணால பார்க்கறதுங்கிறது தான் ரொம்ப அரிதான ஒரு விஷயம். அதுக்கு நம்ம எப்படி இருக்கணும், தர்மாத்மாவா மாறணும். ஒரு ஜீவாத்மா எந்தெந்த படியெல்லாம் கடந்து வந்தோம் அப்படின்னா ஒரு தர்மாத்மாவை தன்னை டிரான்சிட் பண்ணிக்க முடியும். அப்படி தர்மாத்மாவா ஆனாங்க அப்படின்னா பகவானுடைய இந்த உருவத்தை நம்மளால இந்த கண்களால பார்க்க முடியும். அப்ப எந்தெந்த படியெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணி போகணும், அந்த படி நிலைகள் இருக்கா. எடுத்த உடனே இப்ப அர்ஜுனனுக்கு கிடைச்சது அப்படின்னா அர்ஜுனன் கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணிட்டாங்க, பகவானை பூரணமா நம்ப ஆரம்பிச்சாங்க. என்ன நம்ம சொல்லியிருக்கிறோம், பகவானை நம்பணும், அப்புறம் பொறாமப்படக்கூடாது. இந்த 2 விஷயம் இருந்தது அப்படின்னாலே பகவான் மேல நமக்கு அன்பு முக்கியம். அடுத்தது அன்பு வச்சோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் டிவோஷனல் சர்வீஸா மாறிடும்னு சொன்னோம். ஸோ ஒரு ஒரு படிக்கட்டா நம்ம ஏறி போயிட்டு பகவானை நம்ம ஈஸியா ரீச் அவுட் பண்ண முடியும். அர்ஜுனனுக்கு அந்த பிராப்தம்ங்கிறது கிடைச்சது. நம்ம எல்லாருக்கும் அந்த பிராப்தம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா ஒரு ஒரு படிக்கட்டுகளா நம்ம ஏறி போகணும் பகவானை பார்க்கறதுக்கு. இதுதான் இந்த சாப்டர்ல சொல்லி கொடுக்க போறாங்க. என்னென்ன படிநிலைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து அர்ஜுனன் இதுல மறுபடியும் அர்ஜுனன் ஒரு டவுட் கேட்குறாங்க. இத்தனை ஞானம் கொடுத்து விட்டும் அர்ஜுனனுக்கு இந்த டவுட்ஸ் போகல. என்ன கேட்குறாங்க, 12.1 ஃபர்ஸ்ட் ஸ்லோகா. அர்ஜுனன் வாச்ச ஏவம் சதத யுக்தா ஏ பக்தாஸ்துவாம் பர்யுபாசதே ஏ சாப்யக்ஷரம் அவ்யக்தம் தேஷாம் கே யோக வித்தமாஹாம். அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? சரியா, யார் பக்குவமானவர்கள் அப்படின்னா பக்தர்கள் தான் பக்குவமானவர்கள். பகவானை புரிஞ்சுக்கிட்ட பக்தர்கள் தான் பக்குவமானவர்கள். யாரு அப்படின்னு அர்ஜுனனுக்கு டவுட் இருக்கு. அதனால கேட்குறாங்க, எப்போதும் உனது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டு இருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? உனது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டுபவர்களா அப்படின்னா எத்தனா பகவானை அவருடைய சுவை ரூபத்துல, ஓகேவா, பகவானை அவருடைய ரூபத்தை மனசுல நிலைநிறுத்தி அது மூலமா பகவானை சந்தோஷப்படுத்துறதுக்காக பக்தி தொண்டு பண்றவங்க பக்குவமானவங்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? அருவ பிரம்மன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பகவானோட வெளிப்புற வெளிப்புறத்துல தோன்றக்கூடிய அந்த பிரம்ம ஜோதி. அந்த பிரம்ம ஜோதி தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரகாசமான வெளிச்சத்தை கொடுக்கும். அதுதான் பகவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த அருவமான வழிபாடு பண்றவங்களும் இருக்காங்க. தியான யுகத்துல நிலைப்படுறவங்களாம் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த பிரகாசமான ஒளி தான் பகவான் அப்படின்னுட்டு அதுல கொண்டு போய் தன்னை ஐக்கியப்படுத்திக்கணும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, தியானம் பண்றாங்க. பட் அது என்ன அப்படின்னா பகவானை ஃபுல்லா போய் அடையிற இடம் அது கிடையாது. ஓகேவா, அது பிரம்மஜோதியில கலக்கிறது. பகவானு ஒரு ஒரு இடத்துல நம்ம பார்த்துட்டே வரலாம். இது பிரம்மஜோதியில கலக்கிறது. பிரம்மஜோதியில கலக்கிறது தான் பகவானோட ஒன்னாடுறது அப்படின்னு நினைக்கிறவங்க யாரு அப்படின்னா இம்பர்சனலிஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது அருவத்தை வழிபடுபவர்கள். பகவானுக்கு ஒரு ரூபம்னு இல்லாம அவர் அருவமானவர். நம்ம சில இடத்துல எல்லாம் பார்த்தோம்ல தெரியும், கல்லு மாதிரி அல்லது ஏதாவது ஒரு உருவத்தை வச்சு அதுக்கு என்னன்னே சொல்ல முடியாது. ஓகேவா, நம்மளால அதை டெஃபைன் பண்ணவே முடியாது. அப்படி ஒரு உருவத்தை வச்சு அது சுவாமின்னுட்டு அதுக்கான வேண்டுதல்களை அவங்க வச்சுட்டு இருப்பாங்க. ஓகேவா, அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருவ பிரம்மனை வழிபடுதல். அதாவது அதுக்கு எதுவுமே இருக்காது, ஒரு வெளிச்சம் அல்லது ஒரு ஒரு பகவானை ஒரு அர்ச்சா விக்கிரமா நம்ம கோவில் எல்லாம் பார்க்குறோம்ல. நம்ம இப்போ கோவிலில் எல்லா கோவிலும் நம்ம சேவிக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவானை சேவிக்கிறோம். அவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு இருக்கிற மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸும். நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், நமக்கு இருக்கிற மாதிரி ஃபீச்சர்ஸ் என்ன, கண்கள், காதுகள், கைகள், கால்கள் இதெல்லாம் இருக்கு. ஆனால் நம்மளோடது மாதிரி கிடையாது. ஓகேவா, நம்மளோடது எல்லாம் என்ன அப்படின்னா குறையோடைய புலன்கள், குறையோடைய உறுப்புகள் நம்மளோடது எல்லாம். பட் பகவானோடது எல்லாமே டிரான்சடென்டால் ஆனது, திவ்யமானது. ஓகேவா, அது அவரோட நாமத்தை சொல்றதும் ஒண்ணுதான், அவரோட அந்த குணத்தை சொல்றதும் ஒண்ணுதான், அவரோட ரூபத்தை பார்க்கறதும் ஒண்ணுதான். எல்லாமே ஒண்ணு. எதுக்கும் எதுக்கும் எந்த டிஃபரன்ஸும் பகவான் கிட்ட நம்ம பார்க்கவே முடியாது. ஸோ அர்ஜுனனுக்கு வந்த டவுட் என்ன அப்படின்னா யாரு பக்குவமானவர்கள்? பகவானை உருவமா தரிசனம் பண்றவங்க பக்குவமானவர்களா, அருவமா பார்க்கறவங்க பக்குவமானவர்களா? இந்த அர்ஜுனனுக்கு இந்த டவுட் வருது. அர்ஜுனனின் கேள்வி, சிறந்தது எது? அருவ வழிபாடு. அருவ வழிபாடுன்னா அவ்யக்தம். அவ்யக்தம்னா தோன்றாத நிலைன்னு அர்த்தம். ஓகேவா, வியக்தம் அவ்யக்தம்னு 2 இருக்குது. அவ்யக்தம்னா தோன்றாத நிலை.
அதை நம்ம என்னன்னு நம்மளால என்ன பண்ண முடியாது, விளக்கவே முடியாது. அதை நினைச்சு தியானம் பண்றவங்க, ஓகேவா, தோன்றாத ஒரு பிரம்ம ஜோதி, அந்த ஜோதி வடிவில் பகவான் இருக்கிறாங்க அப்படின்னு அதை மனசுல நிலைநிறுத்திட்டு தியானம் பண்றவங்க, அவங்க தியான யோகிகள், ஓகேவா. இன்னொன்று உருவ வழிபாடு பண்றவங்க, பகவானை அர்ஜா விக்கிரகமா நம்ம மனசுல ஏத்துக்கிட்டு நம்ம பகவானுக்கு நம்மளுடைய சமர்ப்பணங்கள் எல்லாத்தையும் தெரிவிக்கிறது, ஓகேவா. அப்ப அருவ வழிபாடு சிறந்ததா அல்லது உருவ வழிபாடு சிறந்ததா, இதுதான் அர்ஜுனனோட கேள்வி. இது தோன்றாத ஒரு விஷயம். நமக்கு அது வந்து என்ன, அது ரூபம் கொடுக்கவே முடியாது. அது நம்ம மனம் மனம் குழம்பி போயிடுவோம். இப்ப பகவானை வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். திருப்பதி பெருமாளை நம்ம எத்தனையோ வாட்டி பார்த்துருக்குறோம். திருப்பதிக்கே போய் நம்ம சேவை பண்ணி சேவிச்சுட்டு வந்திருக்கிறோம். அப்புறம் நம்ம எல்லார் வீட்லேயும் திருப்பதி பகவான் அந்த வெங்கடாஜலபதியோட கேலண்டர் வந்து எல்லார் வீட்லேயும் மாட்டி வச்சிருப்போம். நம்மளோட பூஜை அறையிலையும் சுவாமியோட உருவம் இருக்கும், ஓகேவா. அவங்களோட வலது கையை வந்து எப்படி வச்சிருப்பாங்க? சட்டுன்னு சொல்லுங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஆன்சர் சொல்ல முடியுமா? வலது கை, அவங்களோட வலது கை கீழ்கை எப்படி இருக்கும்? கீழ் நோக்கி இருக்கும். கீழ் நோக்கி இருக்கும். அது நீங்க வந்து நம்ம இமேஜினேஷன்ல சொல்லக்கூடாது. கரெக்டா அது கீழ் நோக்கி தான் இருக்குமா? என்னுடைய பாதத்தை பார்ன்னு இருக்குமா? இல்லாட்டி தொடையில கை பாதத்தை வச்சிட்டு பார்த்து, இருப்பாரா? பாதத்தை பார்த்து. எஸ். அப்ப பகவானை நம்ம ஒரு ரூபமா நம்ம வச்சோம் அப்படின்னா தான் அவருடைய கைகள் எப்படி இருக்கும். அந்த கைகள் அவர் இடுப்புல, சம்டைம்ஸ் வந்து தொடையில வச்சிட்டு இருப்பாங்க. ப்ளீஸ் மியூட் பண்ணிக்கோங்க, மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். வந்து நம்ம அப்படி பார்த்தோம்னா தான் அவங்க தொடையில கை வச்சுட்டு இருக்கிற பெருமாள் அந்த மாதிரி ரூபத்தை பார்த்துருக்குறோம். கீழ் பாதத்தை நோக்கி என்னை சரணடை, மாமேக்கு சரணம் பிரஜ அப்படி எழுதியிருக்கும். பிள்ளையப்பன் பெருமாள் கோவில் கையில் பெருமாளுக்கு வந்து எப்படி எழுதியிருக்கும்னா என்னை சரணடை அப்படின்னு எழுதியிருக்கும். ஸோ நம்ம அதை உருவத்தை மனசில் பதிய வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால என்ன பண்ண முடியும், பகவானை தியானிக்க முடியும். ஒரு டிவேஷன் இல்லாமல் நம்மளோட மனசில் நிலைநிறுத்த முடியும். இதுவே ஒரு உருவமே இல்லாமல் ஒரு குழப்பமான ஒரு ஒரு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் எதைன்னு நினச்சி நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா பக்தியில் எது முக்கியம் அப்படின்னா ஃபோக்கஸுங்கிறது ரொம்ப முக்கியம். மன ஒருமைப்பாடு, மன கட்டுப்பாடு தேவை. அதே மாதிரி மன ஒருமைப்பாடுங்கிறது தேவை. ஒருமைப்பாடு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உருவத்தை பார்க்கும்போது மட்டும்தான் வரும், சரியா. அப்ப பகவான் கிருஷ்ணரை உருவ வழிபாடு பண்றவங்களா அல்லது அருவ வழிபாடு பண்றவங்களா, இவ்விரண்டில் யார் சிறந்த யோகிகள்? ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க அப்படின்னா எஃபர்ட் போடுறாங்க, ஓகேவா. ரெண்டு பேருமே பகவானை தெரிஞ்சுக்கணும், பகவான் கிட்ட நெருங்கணும் அப்படின்னு ரெண்டு பேருமே எஃபர்ட் போடுறாங்க. பட் ஹூ இஸ் பெஸ்ட் அமங் தெம்ஸ்? இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் யாரும் ரொம்ப சிறந்தவங்க, யாரு பக்குவமானவர்கள் அப்படின்னு அர்ஜுனன் கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு பகவான் பதில், ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யா வேஷ்ய மனோ ஏ மாம் நித்தியுக்தா உபாசதே ஸ்ரத்தையா பரையோ பேதா தே மே யுக்ததமா மதாஹாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது தனிப்பட்ட உருவின் மீது மலை நிலைநிறுத்தி, பகவானுடைய தனிப்பட்ட ரூபம், ஓகேவா, அவருடைய ரூபத்தின் மேல மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன், சரியா. மனதில் நிலைநிறுத்தணுங்கிறது என்ன அப்படின்னா ஃபோக்கஸ் டுவர்ட்ஸ் ஹிம். திவ்யமான நம்பிக்கைன்னா அவர் மேல நம்மளுக்கு ஒரு அசைக்க முடியாத திடமான நம்பிக்கை பகவான் மேல இருக்கணும். எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள், சரியா. இப்ப விஸ்வாமித்திரர் எடுத்துக்கோங்களேன். விஸ்வாமித்திரர் வந்து மிகச்சிறந்த யோகி, ஓகேவா. அவர் வந்து மிகச்சிறந்த ரிஷி கூட. அவர் வந்து நிறைய நாள் தவங்கள் செஞ்சு நிறைய நிறைய வரமெல்லாம் வாங்கினவர், சரியா. அவர் வந்து எப்பவுமே தியானத்துல இருப்பாங்க. தியானத்துல இருந்து பகவானை நினைச்சு, ஆனா என்ன, தியானத்துல இருக்கும்போது ஒரு ஒளியா தான், ஓகேவா, பகவானை ஒரு சக்தியா மட்டுமே பார்த்து அவங்க தியானம் பண்ணி பண்ணி பகவான் அவங்கள்ட்ட தோன்றும் போது தனக்கு வேணுங்கிற வரத்தை வாங்கிப்பாங்க, ஓகேவா. அது வந்து அவங்களுக்கு என்ன என்ன அவங்களுக்கு அதில் கிடைக்கும் அப்படின்னா அவங்களும் ஃபோக்கஸ் தான் பண்ணுறாங்க. பட் என்ன பண்ணுறாங்க, ஒரு சக்தியின் மேலே தன்னோட ஃபோக்கஸை செலுத்துகிறாங்க. தனக்கு என்ன தேவையோ அது அவங்களுக்கு பகவான் கிட்டது கிடைக்க பெறுது. அது எப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிலைத்த தன்மையோட இல்லை. ஒரு மேனகா வந்து அவங்கள மாற்றும் போது, அவங்களுக்கு முன்னாடி ஒரு நடனம் ஆடும்போது அவர் தன்னுடைய அந்த தீவிரமான அந்த தவ வலிமையிலேருந்து அவர் பிழன்றுறாரு. அவர்கிட்ட அப்படி ஒரு சக்தி இருந்தாலும் கூட அவரால் என்ன பண்ண முடியல, ஃபோக்கஸ் பண்ணி
திருப்பி கண்ணை மூடி ஃபோக்கஸ் பண்ணி தன்னுடைய என்ன தியானமோ அந்த தியானத்துக்குள்ள அவரால் போக முடியல. இந்த சின்ன சின்ன மெட்டீரியல் விஷயங்கள்லாம் அவர் என்ன பண்ணிடுது அப்படின்னா கலைச்சிது. ஓகேவா? ஸோ மேனகாவோட டான்ஸ் அவங்களோட நடனத்தை பார்த்துட்டு அதால ஈர்க்கப்பட்டு அவர் தன்னுடைய தவத்தை கைவிட்டுறாரு. அதனால தவ பலன் குறைஞ்சு போயிடுது. ரொம்ப நாள் அந்த மாதிரி இருந்துட்டு அப்புறமேட்டு தான் அவருக்கு வந்து ஆஹா நம்ம தவம் பண்ணிட்டு இருந்தோம், நம்மளுடைய தவமானது மேனகையால கலைக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த ஞாபகம் அவருக்கு வருது. மேனகை அவங்க திட்டிட்டு சபிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் அவங்க திருப்பி தன்னுடைய விஷயத்த ஃப்ரம் த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பிகினிங்லேருந்து ஃப்ரம் த ஸ்கிராப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா தவ வலிமை பூரா அந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு, நல்லிஃபை ஆயிடுச்சு. அவர் வேஸ்ட் பண்ணதுனாலையும் அப்புறம் தன்னுடைய கோபத்தினால அவங்கள திட்டதுனாலையும் என்ன ஆயிடுச்சு, ஃபுல்லாக அவர் அது வரைக்கும் கண்டு வச்சிருந்த அத்தனை சக்தியும் அவர்கிட்ட போயிடுச்சு. ஓகேவா? இதுவே ஹரிதாஸ் தாக்கூர் ஒரு கோஸ்வாமி அவங்க வந்து இந்த மாதிரி தவமெல்லாம் பண்ணலை. ஓகேவா? உடலை வருத்தி மனசை அப்படி எதுலேயும் ஈடுபடுத்திக்காம அப்புறம் போய் காட்டுல இருந்து முக்கியமா ஓகேவா அப்புறம் நிறைய வேள்விகள் யாகங்கள்லாம் பண்ணாம ஒரே ஒரு வேள்வி பண்ணாரு, ஒரே ஒரு யாகம் பண்ணார். என்ன அப்படின்னா ஜபம், நாம ஜப யாகம். ஓகேவா? ஒரு நாளைக்கு 3,00,000 முறை அவங்க சொல்லுவாங்க. அதை சொன்ன விட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதை சொல்லி முடிச்சாதான் தூங்குவாங்க. ஹரிதாஸ் தாக்கூர் எப்போவுமே துளசி மகாராணி அவங்கள்ட்ட போய் உட்காந்துட்டு அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா தன்னுடைய ஜபமாலையில் பகவானோட நாமத்தை ஜபம் பண்ணிகிட்டே இருப்பாங்க, பகவானை ஸ்மரணம் பண்ணுவாங்க. மற்றபடி வந்து மனசை அதுதான் ஒரு நிலைப்படுத்துறது. ஓகேவா? இந்த மாதிரி தன்னுடைய உடலை கட்டி யாரையும் பார்க்காம கண்ணை மூடிட்டு அப்படியெல்லாம் இருந்து உடம்பை வருத்தி எந்த வேள்வியும் பண்ணாம அவர் பண்ண அந்த நாம ஜபம் என்ன, வேள்வி என்ன அப்படின்னா நாம ஜபம். அப்ப அவருடைய அழகை பார்த்து புற அழகை பார்த்து அவரால் கவரப்பட்ட ஒரு விலை மாது அவங்க வந்துட்டு அவரை கலைக்க பார்க்குறாங்க. இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு வருவாங்க, என்னைக்கு வந்தாலும் நான் இன்னும் முடிக்கல, நான் இன்னும் நாம ஜபம் முடிக்கல சொல்லிட்டே இருப்பாங்க, தட்டி போட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து வந்து பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தவங்க அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு நாள் அவங்களும் இதில் ஈடுபாடு வர ஆரம்பிச்சிருச்சு. சரியா? அப்போ இந்த ருசியை அவங்களுக்கு காமிச்சு விட்டுட்டாங்க. அதாவது அந்த விலை மாதோட அழகில் இவர் மயங்கலை. ஏன்னா இவர் கம்ப்ளீட்டாக மனசை கண்ட்ரோல் பண்ணி ஃபோக்கஸ்டாக பகவானை மனசில் நிலைநிறுத்தி அந்த நாம ஜபம் அப்படிங்கிற விஷயத்த பண்ணதுனால அவரை அவரை நோக்கி அவருடைய அந்த ஒரு கட்டுப்பாட்டை அந்த கண்ட்ரோலை நிலைக்குலைய செய்ய வந்த விலைமாதுவே என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா இவரை மாதிரி நாம ஜபத்து மேல அவங்களோட ஈடுபாடுங்கிறது மாறி வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இப்போ இதுல பக்குவமானவங்க யாரு, விஸ்வாமித்ரரா ஹரிதாஸ் தாக்கூரா? ஹரே கிருஷ்ணா. ஹரிதாஸ் தாக்கூர். ஹரிதாஸ் தாக்கூர் அவங்க கோஸ்வாமி. ஓகேவா? பகவான் மேல நித்தியம் இந்த மாதிரி நாம ஜபம் பண்றது, பகவானுக்கான டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி பகவானை சாட்டிஸ்ஃபை பண்றது அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையை வரைய வச்சுக்கிட்டவங்க அவங்க. ஸோ இப்போ நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா இந்த மாதிரி இவ்வளோ கடுமையா இதெல்லாம் தியானம் எல்லாம் பண்ணி நம்மளால என்ன பண்ண முடியாது, அந்த லெவலுக்கு ரீச் ஆனாலும் கூட அதுல இருக்க முடியாது, என்னைக்கா ஒரு நாள் சரிக்கு வந்துருவோம். பட் நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு உருவம்னு ஒன்று இருந்தது அப்படின்னா அந்த உருவத்தை அந்த அர்ச்சா விக்கிரகத்தை நம்ம டெய்லி சேவிக்கிறது மூலமா பகவானை நம்மளோட மனசுலயே நம்மளால வைக்க முடியும். இப்ப கேட்ட உடனே சொன்னீங்கல்ல திருப்பதி பெருமாள் கை எங்க வச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்ட உடனே உங்களால பதில் சொல்ல முடிஞ்சதுன்னா அதுக்கு காரணம் என்ன, அந்த உருவத்தை நம்ம மறுபடியும் மறுபடியும் பார்த்து பார்த்து நம்ம மனசுல பதிய வச்சிருக்கிறோம். சரி, அதுதான் விஷயம். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரின் தீர்ப்பு இதுக்கு பகவான் சொன்ன பதில் என்ன, செகண்ட் ஸ்லோகால என் மீது மனதை லைக்க செய்து பகவானுடைய உருவத்தின் மேல நம்மளுடைய மனசும் அழுது லைக்கணும். நம்பிக்கையுடன் என்னை வழிபடுபவரே என்னால் மிகச்சிறந்த யோகியாக கருதப்படுகிறார். பக்தி யோகி தான் சிறந்த யோகி, தியான யோகி இல்லைங்கிறாங்க. எச்சரிக்கை. அரூப அதாவது உருவமற்ற வழிபாடு மிகவும் கடினமானது மற்றும் துயரம் நிறைந்தது. மிகவும் கடினமானது. ஏன்னா எதுவுமே இல்லாத ஒரு அவ்வியக்து மேல நம்மளோட மனசை நிலைநிறுத்தணும் அப்படின்னா நம்மளால பண்ண முடியுமா? முடியாது. இன்னொன்னு அதுலேருந்து என்னைக்கு வேணாலும் நம்மளால சரிக்கு விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப மறுபடியும் நம்ம ஜீரோலேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணணும். அப்ப அது என்ன, நமக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். அதனாலதான் இது என்ன, கடினமானது மற்றும் துயரம் நிறைந்தது. இது பகவான் ஸ்வயம் அவங்களே சொல்றாங்க. அர்ஜுனன் கேட்ட கொஸ்டினுக்கான பதில். சிலைக்கும் விக்கிரகத்திற்கும் என்ன வித்தியாசம்? ஐடோல் வர்ஷிப் அப்படின்னா என்ன அர்த்தம்னு நான் சொன்னேன்ல, கற்பனையானது. தபால்காரர் வராத போலியான தபால் பெட்டி போன்றது. அந்த இடத்துல நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த போஸ்ட்டை யாரும் எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. இப்போ இந்த பாக்ஸில் கொண்டு போய் நம்ம யாருக்காவது அனுப்ப வேண்டிய அந்த போஸ்ட்டை இந்த மாதிரி ஒரு அட்டை பாக்ஸில், ஒரு காட்டன் பாக்ஸில் போடுவோமா, இல்லாட்டி இந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு போஸ்ட் பாக்ஸில் கொண்டு போய் போடுவோமா? இந்த செகண்டில் தான் போடுவோம். ஓகேவா? ஏன்னா இதில் போட்டால் தான் கிளியரன்ஸ் இருக்கும்.
இதுலேருந்து தான் வந்து தபால்காரர் என்ன செய்வாங்க, அந்த தபால்களை எடுத்துட்டு போயிட்டு உரிய இடத்துக்கு அது வந்து டிஸ்பேச் ஆகும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டோன்னா அது ஸ்க்ராட்சில் ஒன்றுங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனையானது விஷயம். பட் இது சாஸ்திரங்களால் அங்கீகரிக்கப்பட்டது. எது விக்கிரகம், விக்கிரக வழிபாடு அப்படிங்கிறது சாஸ்திரங்களால் அங்கீகரிக்கப்பட்டது. அதுதான் தபால் பெட்டியோட உங்களுக்கு வந்து ஒன்று ஒப்பீடு பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. விக்கிரக வழிபாடு என்பது இறைவனின் அங்கீகரிக்கப்பட்ட வடிவம். பகவானுடைய அங்கீகரிக்கப்பட்ட வடிவமே என்ன அப்படின்னா விக்கிரக வழிபாடு தான். அதுதான் நம்மளோட மனசை நிலைநிறுத்த ஒரே இடத்துல ஃபோக்கஸ் பண்றதுக்கு உதவுறது அதுதான். இது நான் வந்து 10th சாப்டர் போது சொன்னேன். ஏன் கிருஷ்ணரே முழு முதற் கடவுள். அதாவது கோலோக விருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முழு முதற் கடவுள், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் அப்படின்னு சொல்றோம்ல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட குவாலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% எல்லா குவாலிட்டிஸும் நிரம்பினவர். பகவான் அப்படின்னு அந்த பேருக்கான அர்த்தமும் சொன்னேன்னா, ஸோ எல்லாமே அவர்கிட்ட எப்படி இருக்கும், ஃபுல்லாக இருக்கும். எல்லா அறிவு, எல்லா அழகு, எல்லா புகழ், எல்லா செல்வம், எல்லா அறிவு, எல்லா துறவு, ஓகேவா, எல்லாமே ஃபுல்லாக இருக்கிறது யாருக்கு அப்படின்னா பகவானுக்கு. அது எத்தனை எத்தனை குவாலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 64 குவாலிட்டிஸ் இருக்குது. அதில் 60 குவாலிட்டிஸ் யாருக்கு இருக்கும் அப்படின்னா, ஒரு நிமிஷம் பவர் கட்டு, ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. அதில் 60 குவாலிட்டிஸ் வந்து விஷ்ணு பகவான் அவங்க வச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அடுத்த அந்த ஹையர் ரேங்கிங்கில் வரவங்க யார் அப்படின்னா சிவபெருமான். அவங்கக்கிட்ட 55 குவாலிட்டிஸ் இருக்குது. உயிரினங்கள்கிட்ட எத்தனை அப்படின்னா 50 இருக்குது. சரியா, அதாவது அதில் அந்த 50ங்கிறது எவ்வளோ அப்படின்னா 78% அது யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னா பிரம்மா கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு லிவிங் என்டிட்டி, பகவான்கிட்டேருந்து வந்தவங்க. அவங்க தான் மிகச்சிறந்த உயிர்வாழி. இந்த ஜட உலகத்தில் இருக்கக்கூடிய முதல் உயிர்வாழி அவங்க தான். அவங்க கீப்பப் பண்ணுறது எவ்வளோ அப்படின்னா 50 குவாலிட்டிஸ், 78%. ஓகேவா. பக்தியின் படிநிலைகள், கிருஷ்ணர் நமக்கு அளிக்கும் வாய்ப்புகள். பக்தியில் படிநிலைகள் இருக்குது. பகவானே ஒன்று இதில் இரு, இல்லாட்டி இந்த ஸ்டெப்புக்கு வா, இல்லை இந்த ஸ்டெப்புக்கு வா, அல்லது அட்லீஸ்ட் இந்த ஸ்டெப்புக்கு அதுவா, பகவானே இதை கொடுத்துட்றாங்க. ஓகேவா. உங்களால் ஒரு நிலையில் இருக்க முடியவில்லை என்றால் அடுத்த நிலையை முயற்சிக்கவும். இது ஒரு ஸ்லோகத்திலையும் ஃபஸ்ட்டு ஸ்லோகம் அர்ஜுனன் கேட்ட கொஸ்டின் அதுக்கு ஆன்சர் பண்ணிடுறாங்க. உருவமா அருவமா அப்படின்னு. அருவத்துக்கு வேலையே கிடையாது. அருவம் வந்து எப்போவுமே நம்மளை என்ன செய்யும், துயரத்தில் ஆழ்த்தும், நம்மளை வந்து துன்பத்தில் ஆழ்த்தும். அப்புறம் அதுக்கு வந்து நம்மளால ப்ராக்ரஸ் அப்படிங்கிறது அதில் காட்டவே முடியாது. அதனால உருவ வழிபாடு தான் சிறந்தது, அதுதான் என்னால் அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு அர்ஜுனனுக்கு பகவான் பதில் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அடுத்தது சொல்கிறாங்க, இந்த பண்ண வேண்டிய பக்தி தொண்டை எப்படியெல்லாம் நீ இருந்து பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு இந்த 4 வழிமுறைகள் சொல்லித்தராங்க. முதல் நிலை, ஓகேவா, உங்களால் ஒரு நிலையில் முதல் நிலையில் இருக்க முடியவில்லை என்றால் அடுத்த நிலையை முயற்சிக்கவும் அப்படின்னு ஒரு ஸ்டெப்பாக இறங்கி. ஆனாலும் என்ன பண்ணாமல் இருக்கக்கூடாதான், பக்தி தொண்டு பண்ணாமல் இருக்கும். இந்த 4ல் ஏதாவது ஒரு ஸ்டெப்பையாவது நீ ஃபாலோ பண்ணு. 4ல் நம்ம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், 3க்கு ப்ராக்ரஸ் ஆகி வருவோம், அடுத்தது 2ல் ப்ராக்ரஸ் ஆகி வருவோம், அடுத்தது 1ல் வந்துடுவோம். ஓகேவா. அப்போ பகவானை நம்ம ரொம்ப சீக்கிரம் கிட்டக்க ரீச் அவுட் பண்ணக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்துடுறோம்னு அர்த்தம். அது என்னென்ன படிநிலைகள்னு பார்ப்போம். இந்த சாப்டர் ஃபுல்லாக பகவான் இதெல்லாம் தான் சொல்லியிருப்பாங்க, எப்படியெல்லாம் பக்தி தொண்டு பண்ணலாம் அப்படின்னு. அப்புறம் அந்த மாதிரி பண்ணக்கூடிய பக்தன் வந்து எனக்கு எப்படி பிரியமானவன், பிரியமானவன் சொல்லுவாங்க, மிக பிரியமானவன் சொல்லுவாங்க, மிக மிக பிரியமான பக்தன்னு சொல்லுவாங்க. சரியா, ரொம்ப குட்டியான சாப்டர் தான். அது 20 ஸ்லோகாஸ் இருக்கக்கூடிய சாப்டர் இது. நிலை 1, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் இருக்கிறவங்க யார் அப்படின்னா அனன்ய பக்தி. அனன்ய பக்தினா அன்டிவியேட்டட். பகவான் மேலே எப்போவுமே என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களோட மனசை ஒருநிலைப்படுத்தி வச்சுருப்பாங்க. அவங்களோட மனம் புத்தி எல்லாமே பகவானுக்காக அவங்க அர்ப்பணிச்சிருப்பாங்க. உனது மனதையும் அறிவையும் என் மீதே முழுமையாக நிலைநிறுத்து. பகவான் மேலே கம்ப்ளீட்டாக நம்ம என்ன பண்ணிடணும், ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். வேறு சிந்தனையே இல்லாத முழுமையான சரணாகதி, வேறு சிந்தனையே இல்லாத முழுமையான சரணாகதி. நம்மளுடைய உடல், இந்த பௌதிக உடலுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, அதை பற்றி லட்சியம் பண்ணாமல் பகவான் மேலே நம்மளுடைய மனசையும் அறிவையும் சிந்தனையும் அவங்க மேலே செலுத்தணும். இந்த மாதிரி செலுத்தினதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் யாரை சொல்லலாம் அப்படின்னா பிரகலாதனை சொல்லலாம். சரியா, பிரகலாதன் பீங்க அசுரா, அசுர குடும்பத்தில் வந்த ஒரு இளவரசனாக இருந்தாலும் கூட அவனுக்கு வந்து பிரகலாதன் அந்த குழந்தைக்கு வந்து பகவான் மேலே அந்த ஈர்ப்பு, பகவான் மேலே அந்த பக்திங்கிறது அந்த சிறு குழந்தை அந்த பிரயாணத்திலே வந்துருச்சு. கூட சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் அவங்க அப்பாவோட நாமத்தை சொல்லி அவரை குளோரிஃபை பண்ணணும் அப்படின்னு, ஏன்னா கட்டளை
இரண்யகசிபோட கட்டளையே என்ன அப்படின்னா, என்னோட பேரு தான் எல்லா இடத்துலையும் ஒலிக்கணும், என்னோட பேரை சொல்லி தான் எல்லாரும் வந்து புகழாரங்கள் பாடணும் அப்படின்னு அவனுடைய கட்டளை. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பயங்கரமான சிறை தண்டனை, அப்புறம் உயிரை எடுக்கக்கூடிய தண்டனை இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறதுனால எல்லாரும் அசுரர்களும் முழுமனதோட இல்லைன்னாலும் ஆம், பயத்துக்காகவாது உயிர் பலி பயத்துக்காகவாது என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, இரண்யகசிபுவை பாராட்ட ஆரம்பிச்சாங்க, புகழுரைகள் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பட் இரண்யகசிபோட மகனாவே இருந்தாலும் கூட நீங்க கிடையாது, இது எல்லாத்தையும் தோற்றுவித்தவர் நம்ம எல்லாருக்கும் முதன்மையானவர், நம்ம எல்லாருக்கும் இந்த சக்தியை கொடுத்தவர் பகவான் நாராயணர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய அப்பாவையே எதிர்த்து, அந்த சிறு பிராயத்துல எதிர்த்து எப்பவுமே பிறராத மனத்தோட நாராயண நாமத்தையே சொல்லிக்கிட்டு நாராயணருக்கான வழிபாடையே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு என்னென்ன விதமான இடர்கள்லாம் இரண்யகசிபுவால உண்டாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல்ல கல்லை கட்டி தள்ளி விட்டுருவாங்க, பாம்புகள் இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் போடுவாங்க, மலையிலேருந்து கீழே உருட்டி விடுவாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம எல்லாருமே கொண்டாடி இருப்பீங்க ஹோலி. ஓகேவா? ஹோலி யாரு அப்படின்னா ஹோலிகா இரண்யகசிபோட சிஸ்டர். அந்த ஹோலிகாவோட மடியில் வந்து இரண்யகசிபா என்ன செய்வார், மடியில் பிரகலாதனை உட்காத்தி வச்சு ஹோலிகாவை நெருப்பு வச்சு விட்டுருவாங்க. ஏன்னா ஹோலிகா அசுரர்கள் தானே, அவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் ஒரு நம்மளால கற்பனையில எட்ட முடியாத மாதிரி வரமெல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. இரண்யகசிபோட வரமே ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, இந்த கதையெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. டே டயத்துலயும் இறக்கக்கூடாது, நைட்லயும் இறக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸோ டே நைட் எப்பயும் இருக்கக்கூடாது. அப்புறம் ஆயுதத்தால் இருக்கக்கூடாது. அப்புறம் மனிதனாலையும் இருக்கக்கூடாது, மிருகத்தாலையும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லா எல்லா ப்ராபபிலிட்டிலையும் வரன் வாங்கி வச்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்ன ஆகும், இந்த தங்க ஹோலிகா வந்து நெருப்பால் எரிக்கப்பட்டா கூட அவள் வந்து நெருப்பால் எரிய மாட்டான், அப்படியே வந்துடுவா வெளியில். அப்படி இருக்கிறதுனால அவளோட மடியில் இந்த குழந்தைய உட்காத்தி வச்சு ஃபுல்லாக நெருப்பை வச்சு விட்டுருவோம். அப்போ என்ன ஆகும், அந்த குழந்தை வந்து நெருப்பில் பஸ்பமாயிடும், தங்க வந்துடுவா அப்படின்னு நினச்சிட்டு செய்வான் ஹிரண்யகசிபு. பட் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோலிகா ஃபுல்லாக இறந்து பஸ்மம் ஆயிடுவா. குழந்தை அவ்வளோ அழகாக என்னமோ பனி ஒரு ஹிமாலயாஸில் இருந்துட்டு வெளில வர மாதிரி அது அவ்வளோ சந்தோஷமாக வெளியில் வரும். என்ன காரணம், வேற இந்த சுடுது நெருப்பு சுடுது நம்மள இதெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு எல்லாம் சிந்தனை இல்லாமல் பகவான் மேலேயே தன்னுடைய மனசை ஒருநிலைப்படுத்தி பகவத் தியானத்திலேயே ஆழ்ந்திருந்ததுனால பகவான் அவரை எந்த ஒரு கஷ்டத்துலையும் காப்பாத்திட்டே இருந்தாங்க. அப்ப என்ன பண்ணியிருக்காரு அந்த இடத்துல, பிரகலாதனை முழு சரணாகதி பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ அனன்ய பக்தி இது வந்து பிரகலாதனால முடிஞ்சுது. ஓகேவா? நம்மள மாதிரி சாதாரண லிவிங் என்டிட்டியால் உயிர் வாழியால் அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னா, அப்போனா எனக்கு இது இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ண வேண்டாம், விட்டுட்டு வெளியில் போக வேண்டாம். உன்னால் அந்த பக்தி யோகத்தில் முதல் நிலையில் இருக்க முடியலையா, நீ அடுத்த நிலைக்கு வந்து பாருன்னு அடுத்த ஆப்ஷன் கொடுக்குறாங்க பகவான் நமக்கு. அபியாச யோகம். மனதை நிலைநிறுத்த முடியவில்லை என்றால் விதிமுறைகளை பின்பற்று. அபியாசம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சாதனா பக்தின்னு அர்த்தம். சாதனா அதாவது இப்போ உங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு குரு பிரம்மா குரு விஷ்ணு ஸ்லோகம் சொல்லி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன செய்வீங்க, 2 தரம் அதை சொல்லி பார்ப்பீங்க, நாளைக்கு சொல்லி பார்ப்பீங்க, நாளன்னைக்கு சொல்லி பார்ப்பீங்க. ஒரு 3rd டே 4th டே என்ன ஆகிடும், அது நமக்கு மனனம் ஆகிடும், அது நம்ம வந்து மெமரைஸ் பண்ணிடுவோம். அதுதான் என்ன அப்படின்னு அபியாசம் பண்ணுறதுன்னு அர்த்தம். அதாவது பழக்கத்தில் பக்தி தொண்டு, சாதனா பக்தின்னு சொல்லுவாங்க, அல்லது பழக்கத்தில் பக்தி தொண்டு, சான்ஸ்கிரிட் வேர்டு அபியாச யோகம். மனதில் நிறுத்த முடியவில்லை என்றால் விதிமுறைகளை பின்பற்று. நம்ம அதுக்கான ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் பின்னாடி நம்ம போக ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்காவது ஒரு நாள் நம்மள அங்கே கொண்டு போய் விடும். 2 வீலர் ஓட்டணும்னு நினைக்கிறோம், இன்னைக்கே உடனே ஓட்டிட முடியுமா நம்மளால? ஃபஸ்ட்டு என்ன செய்வோம், சைக்கிள் ஓட்ட பெடல் பண்ண கற்றுப்போம். அப்புறம் சீராக அந்த ரோட்டில் வந்து நம்மளால் லெஃப்ட் ரைட்டு சிக்னல் எல்லாம் பார்த்து பெல் அடித்து நம்மளால் போக முடியுதான்னு பார்ப்போம். ரோடு கிராஸ் பண்ணும்போது அந்த சிக்னல் எல்லாம் நம்மளுக்கு போட தெரியுதா, ஓகேவா? அப்புறம் முன்னாடி பின்னாடி வர்றவங்கள பார்க்க தெரியுதா, இது எல்லாத்தையும் கற்றுப்போம். இந்த விதிமுறைகள் எல்லாம் பழகிட்டு அடுத்தது நமக்கு என்னைக்கு 2 வீலர் கிடைக்குதோ அன்னைக்கு அதை வாங்கி அப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி அழகாக 2 வீலர் ஓட்ட ஆரம்பிச்சிருவோம். ஓகேவா? அப்போ இன்னைக்கு நினச்சோம் அப்படின்னா மினிமம் ஒரு 1 மந்த் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க ஓட்டுறதுக்கு. இன்னும் ரொம்ப டேலண்டட் பர்சன் இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் ஓட்டிடுவாங்க. பேசிக்காக நான் சொல்கிறேன்.
ஸோ அந்த மாதிரி நம்மளால முதல் நாளே செய்ய முடியலன்னு நம்ம என்ன செய்கிறோம், பழக்கத்தில் அதை கொண்டு வரோம்ல. அதுதான் வந்து பழக்கத்தில் பக்தி தொண்டு அது சொல்றது, அதாவது அபியாச யோகம். மனதை இந்த மாதிரி பிரகலாதன் மாதிரி நம்மளால நிலைநிறுத்த முடியலன்னாலும் விதிமுறைகளை பின்பற்றி கொஞ்சம் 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 கொஞ்சமா நம்மளால பகவான் கிட்ட போக முடியும். என்ன விதிமுறைகள் மாதாஜி? தினசரி ஜபம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வர்றது என்ன அப்படின்னா ஜபம், நாம ஜபம், பகவானோட ஸ்மரணம் நமக்கு வேணும். அப்புறம் சாஸ்திர படிப்பு, அதாவது வேதிக் பிரின்சிபல்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்கு, வேற என்ன நம்மளோட பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் படிக்கிறது தான். ஓகேவா? அப்புறம் இதெல்லாம் வந்து யார் சொல்லித் தராங்களோ அவங்கள்ட்ட போய் கத்துக்கிறது, ஆத்தென்டிகேட்டட் குரு, நமக்கு குருமார்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் நம்ம அதை பத்தி கத்துக்கிறது, நமக்கு வர டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கிறது. அது மூலமா நமக்கு என்ன வரும், இன்னும் சிறந்த ஆழ்மையான ஈடுபாடு அது மேல வரும். அடுத்தது கோயில் வழிபாடு. நம்ம கோவிலுக்கு போகிறத நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி பகவானோட அர்ச்சா விக்கிரகத்தை பார்க்க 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 என்ன ஆகும், நம்ம மனசில் அவங்க பதிய ஆரம்பிச்சிருவாங்க. கண்ணை மூடணும்னாலே சொல்லுவோம் தெரியுமா, நீங்கள் நம்ம எல்லாருமே இந்த பழக்கம் வச்சுட்ருப்போம். அப்பா நான் என் கண்ணிலே நிற்கிறார் பெருமாள், அவ்வளோ கூட்டத்தில் முண்டி அடிச்சு நான் போய் பார்த்தேன்னா கூட என்னை பிடிச்சி கையை பிடிச்சி தள்ளி தள்ளி போன்னு சொன்னால் கூட நான் நல்லா நின்று பார்த்தேன், இப்போ கண்ணை மூடுனா கூட கண்ணிலே பெருமாள் நிற்கிறார் சொல்லுவோமா. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், அத்தனை வாட்டி பார்த்து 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 நம்ம அர்ச்சா விக்கிரகத்தை நம்மளோட மனசுல நிலைநிறுத்துறோம். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும், டெய்லி நம்ம கோவில் போகணும். ஓகேவா? இதெல்லாம் தான் என்ன அப்படின்னா வழிமுறைகள், விதிமுறைகள். இந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எல்லாம் நம்ம கரெக்டா பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னு, இது கூடவே சேர்ந்து பகவானோட பிரசாதங்களை எடுத்துக்கிறது. ஓகேவா? இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா அதுதான் வந்து அபியாச யோகம், அதாவது பழக்கத்தில் பக்தி தொண்டு, சாதனா பக்தி. ஓகேவா? அனன்ய பக்தி ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. நிலை 2, நிலை 2 என்ன அப்படின்னா சாதனா பக்தி. ஓகேவா? அடுத்தது நிலை 3 மத்தர்த்தம் கர்மம். இது என்ன, விதிமுறைகளை பின்பற்ற முடியவில்லை என்றால், மாதாஜி என்னால் டெய்லி ஜபம் பண்ண முடியல, மாதாஜி என்னால், எனக்கு கோவில் வீடு ஒரு இடத்துல இருக்கு, கோவில் ஒரு இடத்துல இருக்கு, என்னால் நடக்க முடியல, சரியா? இதெல்லாம் நமக்கு ஏதாவது எக்ஸ்கியூஸ் நமக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்யலாம், அந்த மாதிரி விதிமுறைகளை பின்பற்ற முடியவில்லை என்றால் எனக்காக வேலை செய், பகவானுக்கான தொண்டு, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணலாம். என்ன, கோவில் கட்டுதல், தோட்டம் அமைத்தல், நந்தவனம் போட்டு கொடுக்கறது, அப்புறம் நம்மளுடைய திறமைகளை பயன்படுத்துதல். இப்போ இந்த இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், கோவில் கட்டுறான். கோவில் கட்டுற அளவுக்கு பொருள் வசதி இருக்கிறவங்க இப்போ கட்டுவாங்க. பொருள் வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளால முடிஞ்சது அந்த பகவானோட அந்த கைங்கரியத்துக்கு நம்மளால முடிஞ்ச பணத்தை நம்மளால என்ன பண்ண முடியும், கண்டிப்பா செலுத்த முடியும். ஓகேவா? நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதுல இவ்வளோ பெர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்து பகவானுக்கான கைங்கரியத்துக்கு நம்ம எடுத்து வச்சிடணும். இது சாஸ்திரிக் பிரின்சிபல் சொல்லுது நமக்கு. ஸோ கோயில் கட்ட முடியல அப்படின்னா, கோயில் கட்டுறதுக்கு, கோயில் நிர்மாணம் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தவங்க ஈடுபாடு காமிச்சு அவங்க இறங்கியிருப்பாங்களே அந்த வேலையில், அவங்களுக்கு தேவையான மணல், கல், சிமெண்ட்டு, தளவாடங்கள் அல்லது பணமாக கொடுத்து அதை ஹெல்ப் பண்ணலாம். ஓகேவா? தோட்டம் அமைத்தல், பகவானுக்கான நந்தவனத்தை அமைக்கிறது, நந்தவனத்துக்கு இடம் கொடுக்கறது, அல்லது நம்ம கிட்ட இருக்கிற நம்மளுடைய பணியாட்களை அவங்களுக்கு அனுப்புறது, அப்படி இல்லைன்னா அங்கே அமர்த்தி இருக்கிற பணியாட்களுக்கு நம்மளோட பணத்தை அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு அன்னைக்கான தினசரி கூலி கொடுப்போம்ல, அந்த மாதிரி கொடுக்கறது, அல்லது போயிட்டு நீர் ஊட்டிட்டு வர்றது, இல்லை அங்கே இருக்கிற அந்த களைகள் எல்லாம் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். அதுவும் பண்ண முடியல அப்படின்னா குக்கிங், பகவானுக்கு நைவேத்தியம் பிரசாதம் தயார் பண்ணுறாங்கல்ல, அந்த இடத்துல நமக்கு தெரிஞ்ச வேலை என்ன, கறிகா கட் பண்ணி கொடுக்கறது, இல்லை குக் பண்ணி தர்றது, அல்லது பாத்திரங்களை நம்ம சுத்தம் பண்ணி தர்றது, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இதை பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அனன்ய பக்தி, அடுத்தது இது என்ன சொல்லிட்டு இருந்தோம், சாதனா பக்தி, அடுத்தது இது நிஷ்காம கர்ம யோகம். எனக்காக வேலை செய், எனக்காகன்னா என்ன அர்த்தம், இதை நான் செஞ்சனே, கோவில் கட்டுறதுக்கு நான் பணம் கொடுத்தேன்ல, என் பேரை அந்த நோட் இதில் போடவே இல்லை, அவ்வளோ பெருசு ஃப்ளெக்ஸ் போர்டு வச்சாங்க, என் பேரை போடலை. நான் சொல்லுவேமா, தோட்டம் போட்டு கொடுத்தேன், அதுலேருந்து எனக்கு 2 பூ கூட எனக்கு பூ பறிச்சுக்க முடியல. அதாவது அது மேலே நம்ம பலனை எதிர்பார்க்காம பகவானுக்கான தொண்டா வச்சு அதை செய்யணும். சரியா? இது வந்து என்ன அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய கர்ம யோகம், ஆனால் நிஷ்காம கர்ம யோகம். அதாவது என்ன அர்த்தம், எனக்காக வேலை செய், பகவானுக்காக வேலை செய், நமக்காக செய்யக்கூடாது, பகவானுக்காக செய்யின்னு 3வது நிலையை சொல்றாங்க. அடுத்தது நிலை பார்ப்போமா, கர்ம பலன் தியாகம். கர்ம பலன் நம்ம செஞ்சது, இப்ப என்ன சொன்னோம், 3வது படியில நிலையில நம்மளை செய்ய சொன்னது பகவான் கர்மயோகம் செய்ய சொன்னாங்க, வேலையை செய், எனக்காக வேலையை செய்ய சொன்னாங்க. இதையும் செய்ய முடியவில்லை என்றால் செயலின் பலனை துறந்து விடு. அந்த இது கிடைக்கும் அது கிடைக்கணும் அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம்ல, நான் வந்து கோவிலுக்கு வந்து நான் அந்த மாதிரி பணம் கொடுத்தேன், எனக்கு வந்து அவங்க வந்து என்னோட சில பேர் லைட் போடுவாங்க,
பார்த்துருப்பீங்க எல்லாருமே. கோவிலுக்கு வந்து டியூப் லைட் ஃபிக்ஸ் பண்ணி தந்திருப்பாங்க. அந்த அந்த ஃபிக்ஸ் லைட் டியூப் லைட்ட ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அதில அடியில அவங்களோட பேர் எழுதியிருப்பாங்க. ஃபேன் 2 வாங்கி மாட்டியிருப்பாங்க. அந்த ஃபேன்ல அவங்களோட பேர் எழுதியிருப்பாங்க. கோவிலுக்கான பெல், அந்த எலக்ட்ரிக் பெல் இருக்கு பார்த்தீங்களா? அது மேல ஃபுல்லா அவங்களோட பேர் இருக்கும். அந்த மாரி நம்மள என்ன பண்ணிக்கணும், என்ன பண்ணிப்பாங்க, பப்ளிசிட்டி பண்ணிப்பாங்க. இதுதான் உபயம். ஓகேவா? அந்த வேர்ட போட்டுப்பாங்க. அது என்ன, "ஓ! இது இவங்க செஞ்சிருப்பாங்க போல இருக்கு" அப்படின்னு ஒரு 4 பேரு பேசுறதுக்காக. அது தேவையில்ல. நம்ம செய்யணும்னு நெனச்சது பகவானுக்காக. அத நம்ம என்ன செய்யணும்? பலன எதிர்பார்க்காம, பாராட்டுதல் எதிர்பார்க்காம அந்த வேலைய செஞ்சிடணும். அதுதான் பகவான் சொல்றாங்க, "செயலின் பலனை துறந்துவிடு. நிஷ்காம கர்ம யோகம் பண்ணு. சுயநிலையமில்லாத சேவை மற்றும் தர்ம காரியங்கள்." நம்ம ஒண்ணு இந்த கை குடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாதும்பாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. இந்த கை ஒண்ணு குடுக்கறத ஆம், இவங்க கர்ணன், அதாவது வள்ளல். கர்ணன் தான் வந்து மிகப்பெரிய வள்ளல். கர்ணன் ஒரு நாள் வந்து ஆயில் பாத் எடுத்துட்டு இருக்கிறாங்க. கதை தெரிஞ்சிருக்கும். ஆயில் பாத் எடுத்துட்டு இருப்பாங்க. பாரு, உடம்புல இருக்கிற எல்லா ஜுவல்ஸ் எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு குளிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க கர்ணன். இப்ப போய் அவங்கள்ட்ட கேட்டா குடுக்கறதுக்கு எதுவும் கிடையாது. ஸோ அதனால என்ட்ட இப்ப இல்லன்னு அவர் கைய விரிக்க போறாரு அப்படின்னு சொல்லி அவரு இல்லன்னு சொல்லணுங்கிறதுக்காக போய் அவர்கிட்ட வேணும்னே குளிக்கிற நேரத்துல போய் கேட்பாங்க. எனக்கு கர்ணானா, எனக்கு ஒண்ணுமே முடியல. எனக்கு ஏதாவது நீ பொருள் உதவி நீ செஞ்சீன்னா தான் வந்து என்னால என்ன காப்பாத்திக்க முடியும். என் குடும்பத்த காப்பாத்திக்க முடியும் அப்படின்னோனே, கர்ணனுக்கு ஒரு செகண்ட் மனசு, ஐயோ! நம்ம ஜுவல்ஸ் எதுவுமே நம்ம போடலயே, இப்ப குளிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி குனிஞ்சு பார்க்குறாங்க. அந்த இடது கையால எடுத்து எண்ணெய் தடவிட்டு இருக்காங்கல்ல, அந்த எண்ணெய் கிண்ணம் வந்து தங்கத்தால ஆன கிண்ணம். உடனே எடுத்து அந்த இடது கையாலே குடுத்துடுறாங்க. ஏன்னா இந்த கை டு இந்த கை மாத்துறதுக்குள்ள மனசு மாறிடுங்கிறதுனால, இந்த கையாலே எடுத்து அப்படியே குடுத்துருவாங்க. என்னைக்குன்னு. அப்ப அந்த அளவுக்கு அந்த தானம் செய்ய அந்த மனச வந்து எப்படி ஒரு பக்குவப்படுத்தி வச்சிருந்தாங்க பாருங்க. அப்படி தர்ம காரியங்கள் நம்ம செய்யணும் அப்படின்னா, நம்ம கர்ணனா இருந்தா அந்த மாரி ஒரு வள்ளல் தன்மையோட நம்மளோட மனசு இருந்ததுன்னா நம்ம செய்யலாம். அப்படி இல்லன்னா என்ன செய்யலாம்? இந்த மாரி உபயம்னு பேரெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அதெல்லாம் நம்ம நிறுத்திக்கலாம். நிச்சயமா நம்ம பண்ண மாட்டோம் யாரும். சொல்றேன். எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். சுயநலமில்லாத சேவை. நம்மளுடைய இது அங்க அவர் யார் தெரியுமா? அந்த கோவிலுக்கு 2 லைட் வாங்கி குடுத்தாங்கல்ல. அப்படின்னு பேர் வரக்கூடாது. ஓகேவா? அதுதான் சுயநலமில்லாத சேவை. அப்புறம் தர்ம காரியங்கள். இதை ஈடுபட சொல்றாங்க பகவான். 12ல 13, 14 இந்த ஸ்லோகம் ஒண்ணா படிச்சிடுறேன். அத்வேஷ்டா சர்வ பூதானாம் மைத்ரः கருண ஏவ ச நிர்மமோ நிரஹங்காரः சமதுக்க சுகக்ஷமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சயः மையர்பிதமெனோ புத்திர் யோ மத்பக்த சமே பிரியः. எந்த பக்தன் தனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படிங்கிறத பகவான் இந்த 2 ஸ்லோகங்களையும் சொல்றாங்க. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, பகவான் மேல பொறாமை இருக்கக்கூடாது. ரிப்பீட்டடா சொல்றது அதுதான். அவங்க மேல பொறாமை இருக்கக்கூடாது. நம்பிக்கை இருக்கணும். ஏன்னா பகவான் மேல பொறாம இருந்துன்னு யார் பொறாமப்படுவா? சுரகுணம் உள்ளவங்க தான் பொறாமப்படுவாங்க. அவர்கிட்ட அவ்வளோ சக்தி இருக்கா? ஈவன் என்டியும் தான் அவ்வளோ சக்தி இருக்குது. அவரு இதே 2 கை 2 காலோட தானே அவர் இந்த பூமியில அவரும் தானே இருந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவர் என்ன செய்வாங்க? சக மனிதரா அவரை நினைக்கிறவங்க தான். ஓகேவா? பட் ஒரு பக்தனுக்கு அந்த மாதிரி எண்ணம் பகவான் மேல இருக்கவே இருக்காது. அவர் தான் சர்வ வல்லமை படைத்தவர். அவர்கிட்ட இருந்து தான் எல்லாம் உருவாச்சு அப்படிங்கிற அந்த பக்குவம் ஒரு பக்தனோட மனசுல எப்பவுமே இருக்கும். ஸோ பொறாமை இருக்காது ஒரு பக்தனுக்கு. பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, மைத்ர. எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, எல்லா உயிரையும் ஒண்ணா பார்ப்பாங்க. ஷூனி சைவ ஸ்வ பாக்கேச்ச ஒரு ஸ்லோகம் படிச்சிருப்பீங்க 4th சாப்டர்ல. அதாவது ஒரு பசுமாடா இருந்தாலும் சரி, ஒரு யானை போனாலும் சரி, ஒரு நாய் போனாலும் சரி, ஒரு நாயை திங்கிற புலையன் அந்த பக்கமா போனாலும் சரி, எல்லாருமே ஒரே மாதிரி பாரியா பார்ப்பாங்க அப்படின்னா பண்டிதர்கள் பார்ப்பாங்க. அதாவது ஞானம் உடையவர்கள் பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு ஸ்லோகம் பகவான் சொன்னது. ஸோ, அப்ப என்ன? ஏன் அந்த மாரி பார்க்குறாங்க? பண்டிதர் ஞானம் உள்ளவனுக்கு என்ன இருக்கு அப்டின்னா, அது ஒரு ஜீவாத்மாக்குள்ளேயும் உடல் தான் வேற வேற. பன்றி உருவம் இருக்கு, நாய் உருவம் இருக்கு, யானை உருவம் இருக்கு, குதிரை உருவம் இருக்கு அப்டின்னு உருவம் தான் வேற. அந்த உடல் தான் வேற. உடலுக்குள்ள உறையக்கூடிய ஜீவாத்மா ஒண்ணு தான். ஜீவாத்மா கூடயே பரமாத்மாவும் இருக்காங்க. ஸோ, நம்ப ஒரு உயிரை ஹிம்சை பண்ணணும் அப்டின்னா, அந்த உயிரில இருக்கக்கூடிய பரமாத்மாவ நம்ம ஹிம்சை பண்றோம்னு அர்த்தம். ஓகேவா? இந்த விஷயத்த உணர்ந்த ஒரு பக்தன் என்ன செய்ய மாட்டாங்க? ஒரு ஜீவராசியை துன்பப்படுத்த மாட்டாங்க. அப்ப துன்பப்படுத்தலன்னா என்ன அர்த்தம்? நண்பனா இருப்பாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ பொறாமை இல்லாதவன் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பன். செகண்ட் திங், தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக. தான் தான் எல்லாத்துக்கும் சோல் ப்ரொப்ரைட்டர்.
நான் இந்த வீடு என்னோடது அப்படின்னா என்னோடது அந்த வீடு. இன்னைக்கு நான் இருக்கிற வரைக்கும் இந்த வீடு என்னோடதா இருக்கும். நாளைக்கு என்னுடைய பையனுக்கு போகும், அதுக்கு மறுநாள் அவனுடைய பையனுக்கு போகும். அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். நான் என்ன, இந்த பேப்பர்ல என் பேர் இருக்கு, ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறது என் பேர்ல அப்படின்னு நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், இந்த வீட்டோட உரிமையாளராக நான் நினைச்சிட்டு இருக்கேன். இந்த வீடுங்கிறது மெட்டீரியல் விஷயம். இந்த இந்த உடல் என்னது அப்படின்னு இந்த உடலை நான் சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறேன். உடலுக்கும் நான் சொந்தம் கிடையாது. அது நீங்க 13th சாப்டர்ல படிப்பீங்க. உடலுக்கும் சொந்தக்காரர் யாரு அப்படின்னா உள்ளுக்குள்ள உரையக்கூடிய பரமாத்மா தான். ஓகேவா? இந்த என்னுடைய உடலுக்கு கூட நான் சொந்தம் கிடையாது. அதை கூட நான் என்ன உரிமையா நான் எதையும் பண்ணிக்க முடியாது. அந்த தேவதா வழிபாடு பண்றவங்கலாம் தன்னுடைய உடல் எல்லாம் கஷ்டப்படுத்திப்பாங்கல்ல, வருத்திப்பாங்கல்ல, அப்படிலாம் பகவான் ஆசைப்படவே இல்லை. அப்படியெல்லாம் பண்ணிட்டு அந்த உடலை வருத்திக்கிட்டு அதை செய்யணும், வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படின்னு எங்கேயுமே சாஸ்திரங்கள்ல சொல்லப்படலை. ஓகேவா? ஸோ தன்னை உரிமையான ப்ரொப்ரைட்டர் அப்படின்னு நினைக்காதவனா இருப்பான் ஒரு பக்தனானவன், அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக. இதெல்லாம் இருந்ததுனாலே, பொறாமை இல்லை, உரிமையாளனா கருதலை அப்படின்னாலே நிச்சயமா அவங்ககிட்ட என்ன இருக்காது, அந்த ஃபால்ஸ் ஈகோ கண்டிப்பா இருக்காது. ஈகோ எப்ப இருக்கும், இந்த விஷயங்கள்லாம் இருந்தால் தான் இருக்கும். ஸோ ஈகோலேருந்து விடுபட்டவனாக, இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக, இன்பம் துன்பம் எது வந்தாலும் இது பகவான் நமக்கு கொடுத்தது. ஓகேவா? ஸோ ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி ஏற்றுப்பாங்க. சகிப்புத்தன்மையுடன், டாலரன்ஸ் லெவல் அவங்களுக்கு கூட இருக்கும். எப்போதும் திருப்தியுற்று, சரியா, எப்போதும் திருப்தியுற்றுன்னா அவங்க தனக்கு கிடைச்சது என்னவோ அந்த பகவானால் நமக்கு கிடைக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு திருப்தி, அந்த சந்தோஷம் அவங்களுக்கு இருக்கும். சுய கட்டுப்பாடு உடையவனாக, செல்ஃப் கண்ட்ரோல். ஓகேவா? அது இருக்கணும் அவசியம். சுய கட்டுப்பாடு இல்லைன்னா தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க ரஜோகுணவாதிகளா மாதிரி நம்மள்ட்ட இருக்கிறது பத்துலன்னு மேலே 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 நிறைய எஃபர்ட்டை போட்டு போட்டு நிறைய உழைச்சி உடலையும் களைப்படைய வச்சு பகவானுக்கு பிடித்த செயல்லேருந்து மாறி போய் என்னென்னமோ அவங்களோட அவங்களோட கோலே தள்ளி வச்சுட்டே இருப்பாங்க. ஒன்று ஒன்று ரீச் பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு அந்த செயின் போயிட்டே இருக்கும், நீண்டு கொண்டே இருக்கும். அப்போ எங்கே நம்ம அந்த மெட்டீரியல் வேர்ல்டுலேருந்து வெளியில் போய் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போகிறது? ஓகேவா? அப்போ அந்த ஆசையை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னாலே எது வேணும், செல்ஃப் கண்ட்ரோலுங்கிறது வேணும். சுய கட்டுப்பாடு இல்லை, இருக்கிறது போதும். இதெல்லாம் பகவான் கொடுத்தது. இது எல்லாத்தையும் நம்ம எங்கேயே விட்டுட்டு நம்ம போகிறோம். நம்ம எங்கே வந்திருக்கிறோம், ஒரு ஹோட்டல் விடுதிக்கு தான் வந்திருக்கிறோம். பார்த்தோமா, ஃபர்ஸ்ட் 7th 8th சாப்டர்லேயே பார்த்தோம் நம்ம, இது விடுதி, இது வந்து வீடு கிடையாது. வீடு வந்து பகவானுடைய இடம் தான் நமக்கு வீடு. இங்கே இருக்கிறது வந்து விடுதி. ஸோ இங்கே நம்ம நம்மளுடைய ஆசைகளை மட்டுப்படுத்தி தான் வைக்கணும். ஸோ செல்ஃப் கண்ட்ரோல் வேணும். தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி, அப்போ பகவான் மேலே தான் என்ன பண்ணுறாங்க, எப்பவும் தன்னுடைய மனதையும் புத்தியையும் பகவான்கிட்டே நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகைய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஒரு தூய பக்தனின் குணங்கள் இதுதான். அத்வேஷ்டா, யார் மீதும் வெறுப்பு இல்லாதவர். யாரையும் அவங்க வந்து இம்சை பண்ண மாட்டாங்க. யார் மேலேயும் அவங்களுக்கு விருப்பு வெறுப்பு, பிடிச்சவன் பிடிக்காதவன் அதெல்லாம் கிடையவே கிடையாது. சமத்துவம், இன்பம் மற்றும் துன்பத்தை சமமாக இருப்பவர். இன்னைக்கு இன்பம் வரும், இன்னொரு நாள் துன்பம் வரும், மறுநாளே அது மாறி திருப்பி நமக்கு இன்பம் வரும். இதுதான் வந்து இந்த லைஃப்ல இந்த பர்த் டெத் சைக்கிள்குள்ள நமக்கு மாறி மாறி நடக்கிறது அப்படிங்கிற அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டவங்களா இருப்பாங்க. மைத்ர, அனைவரிடமும் நட்பு பாராட்டுபவர். யாரையுமே என்ன துவேஷிக்க மாட்டாங்க. நிர்மமா நிர்மமோ, உடைமை பற்று அற்றவர். இது என்னது அப்படின்னு எந்த விதமான அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ப்ரொப்ரைட்டர்னு சொன்னேன்ல, இது என்னோடது, இதை நான் தான் சம்பாதிச்சேன், இதை நான் தான் வச்சுப்பேன், இது என்னோடய எப்போவுமே இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி என்ன இருக்காது, அந்த எண்ணம், அந்த தாட் வந்து ஒரு பக்தனோட, ஒரு தூய பக்தனோட மனசுல இருக்காது. அன்பே பிரதானம். அப்போ அவங்க மனசுல என்ன இருக்கும், பகவான் மேல அன்பு தான் இருக்கும். பழ வியாபாரியோட கதை, இந்த கதை வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பழ வியாபாரி ஒரு பாட்டிமா, அந்த பாட்டிமா கூடையில வச்சு பழம் எடுத்துட்டு வந்துட்டு கோகுலத்துல எல்லார் வீட்லயும் பழம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்பெல்லாம் வந்து என்ன அப்படின்னா, அந்த பண்டமாற்று முறை தானே, வீட்டில் இருக்கிற ஒரு தானியத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு அவங்கள்ட்ட இருக்கிற பழத்தை வாங்கிக்கிறது தான். பணம் கொடுத்து பழம் பெறல் இதெல்லாம் அப்போ கிடையாது, பண்டமாற்று தான். பாட்டர் சிஸ்டம்னு படிச்சிருக்கோம்ல, அதுதான். ஸோ கிருஷ்ணர் என்ன செய்வாங்க, எல்லார் வீட்லேயும் எல்லாரும் பழம் வாங்குறத பார்த்துட்டு இவங்களும் இந்த பாட்டிக்கிட்டேருந்து நம்மளும் பழம் வாங்குவோம்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளேருந்து அவரே சின்ன குழந்தை, அந்த குழந்தையோட கையில் 2 கையால் அல்லனா எவ்வளோ நெல்மணிகள் கிடைக்கும். அந்த நெல்மணிகளையும் இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக சிந்தாமல் சிதறாமல் கொண்டு வருவோம். பட் குழந்தைக்கு அந்த மாதிரி கொண்டு வர தெரியுமா? சிந்தி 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 அதை வேற வழி பூரா ஃபுல்லாக ஸ்பில் ஆகிடும் கீழேயே. கடைசியாக அந்த பாட்டியோட கூடையில் கொண்டு வந்து அந்த நெல் தானியங்களை வைக்கும்போது ரொம்ப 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 கம்மியான இது தானியங்கள் தான் இருக்கும். பாக்கி எல்லாம் வர வழியிலேயே ஃபுல்லாக ஸ்பில் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி கிருஷ்ணர் தானியங்களை சிந்தியவாறு வந்தாலும் பழ வியாபாரி அன்புடன் பழங்கள் இழுத்தார். ஒரு பொதுவாகவே வந்து
ஒரு குழந்தை இந்த மாதிரி ஒரு ஒரு மாதிரி இந்த மாதிரி ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் அன்பு மேலிட அந்த குழந்தை எதை எதிர்பார்க்குதோ அதை உடனே எடுத்து கொடுப்போம். அதே மாதிரி இந்த பழம் பேர் என்ன செய்கிறாங்க, தங்கிட்ட அந்த பழங்கள் எல்லாம் குழந்தைக்கு கொடுத்து சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. அந்த அன்போடு அவங்க அந்த பழத்தை பரிமாறினாங்கல்ல அந்த குழந்தைக்கு. அப்போ கிருஷ்ணர் திருப்பி செஞ்சது என்ன, அவங்க போட்டாங்கல்ல நெல்மணிகள் அவங்கள கூடையில், அந்த கூடை ஃபுல்லாக இப்போ என்ன ஆயிடுச்சு, முழுவதும் ரத்தினங்களாக மாறியது. அதுக்கு காரணம் என்ன, அந்த பாட்டிமா அந்த அன்போட, இந்த குழந்தைக்கு பசிக்குது பழம் கேக்குதுன்னு அன்போட, அது நெல்மணி ரெண்டே ரெண்டு நெல்மணி தான் அது கூடையில வந்து விழுந்தாலும் கூட பரவாயில்ல, அதனால அந்த அம்மாவுக்கு நஷ்டமானாலும் பரவாயில்ல, பட் குழந்தையோட பசி ஆத்தணும்னு அவங்க கொடுத்தாங்கல்ல, அந்த இடத்துல எது அதிகமா இருந்தது, அந்த பழப்பாட்டியோட அன்பு ஜாஸ்தியா இருந்தது. அந்த அன்புக்கு பகவான் என்ன கொடுக்குறாங்க, அந்த கூடை நிறைய ரத்தினங்களை கொடுத்தாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, கிருஷ்ணர் பொருளை பார்ப்பதில்லை, உங்கள் அன்பையே பார்க்கிறார். சரியா? புரியில, புரி ஜெகநாத் கோயில். அங்க வந்து ரொம்ப புரியிலேருந்து ரொம்ப தூரத்துல ஒரு அம்மா, அந்த பாட்டிமா, அவங்க வந்து டெய்லி புரி ஜெகநாதருக்கு வந்து ஜெகநாதா, உனக்கே எல்லாம் அர்ப்பணம், என்னால் வந்து உன்னை பார்க்க முடியலையே, உன்னை எனக்கு உடம்பு முடியாமல் இருக்கனே, நான் வந்து அவ்வளோ தூரத்துலேருந்து உன்னை வந்து செவிக்க முடியலையே, எனக்கு வந்து உன்னை வந்து பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டே இருப்பாங்க. வீட்டில் அர்ச்சா விக்கிரகம் வச்சுருப்பாங்க, புரி ஜெகநாதர் அர்ச்சா விக்கிரகம் வச்சுருப்பாங்க. அதுக்கு அவங்க டெய்லி காலையில் வந்து ஒரு சாப்பாடு, ஒரு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு கூட்டு மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. கஞ்சி கூட்டு இல்லை, போட்டு ஒரு கஞ்சி மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. அந்த கஞ்சியை வச்சு சுவாமிக்கிட்ட அதை நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அவங்களோட வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க என்ன பண்ணதில்லை, ஒரு நாள் கூட போய் புரியில ஜெகநாதரை நேரில் போய் அவங்க தரிசனம் பண்ணவே இல்லை. காலையில் பெருமாளுக்கு இங்கே புரியில் வந்து இங்கே இருக்க பாண்டாஸ் எல்லாரும் அவ்வளோ திவ்யமான பிரசாதங்கள்லாம் வைப்பாங்க. பகவான் திருப்தி அதை எடுத்துக்கிற மாதிரியே இருக்காது. என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டாஸ் எல்லாம் கேட்கும்போது, நான் ஆல்ரெடி சாப்பிட்றேன், எனக்கு வந்து டெய்லி டெய்லி காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே எனக்கு பிரசாதம் படைக்கப்பட்டுருது, நான் சாப்பிட்றேன், அதனால என்னால் இதை இப்போ எடுத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு, யார் அப்படி உங்களுக்கு, அதுவும் எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுது அப்படின்னு சொன்னாங்க. யார் உங்களுக்கு அப்படி ஒரு, ஏன்னா புரியில வந்து ஜெகநாதரோட சேர்த்து எது ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வைக்கக்கூடிய ராஜ்போக். ஒரு ஒரு வேளையும் வந்து அத்தனை விதமான ஐட்டம்ஸ் வச்சு அங்கே வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அந்த ராஜ்போகை விட அவ்வளோ ஒரு சுவைமிக்க ஒரு உணவை யார், பதார்த்தங்களை யார் தயார் பண்ணி பகவானுக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணுறாங்க, பகவானும் இவ்வளோ திருப்தியாக அதை சாப்பிட்றாங்களே அப்படின்னு என்னென்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இந்த இடத்துக்கு போங்க, அந்த அட்ரஸை சொல்கிறாங்க, இந்த இடத்துக்கு போங்க, அங்கே ஒரு பாட்டிமா எனக்கு கொடுத்துட்ருக்குறாங்க டெய்லி அப்படின்னோடனே, அந்த பாட்டிமா என்ன செய்கிறாங்க, காலையில் அவங்கள்ட்ட இருக்கிற கொஞ்சோண்டு ஒரு அரிசி நொய் அதை போட்டு ஒரு கஞ்சி ஒன்று காய்ச்சுவாங்க. காய்ச்சிட்டு அதை எப்படி தெரியுமா வைப்பாங்க, நல்லா ஆற வச்சு குடிக்கிற பக்குவத்தில் கொண்டு வந்து சாமி கிட்ட நிவேதியம் பண்ணிட்டு, கிருஷ்ணா நீ எடுத்துக்கோ, கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு அவங்க அதை பாக்கி இருக்கிறத தன்னோட பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அதை டெய்லி டெய்லி அவங்க சாப்பிட்றதுனால அந்த அன்போடு பரிமாறுறதுக்கான அந்த ஃபுட்டோட டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்குதான். ஓகேவா? அதனால வந்து பகவானுக்கு இங்கே வைக்கிற அந்த ராஜ்போக் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஓகேவா? அது தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி ஒரு நாள் என்ன ஆயிடுது, இதோட அந்த கதை முடியுது. அதாவது அன்புக்கு பகவான் எப்படி ஒரு இதை செய்கிறாங்கன்னு, இந்த பாட்டிமாவுக்கு ஒரு நாள் அவசரமாக வேலை, சீக்கிரம் அவங்க வேலை பார்க்குற இடத்துக்கு போகணுங்கிறனால இந்த கஞ்சி வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை ஊதாமல் சூடாகவே ஆத்தாமல் சூடாகவே கொண்டு வந்து சுவாமி கிட்ட வச்சுட்டு நீ இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அன்னைக்குன்னு பூரி ஜெகநாதர் கோயிலில் ஜெகநாதரோட வாய் ஃபுல்லாக அப்படி சூடு, அந்த சூடு கொப்பளங்கள் சொல்லுவோம்ல, அது வந்துருச்சான். உடனே பாண்டாஸ்கெல்லாம் என்ன பண்ணணும், ஏன் இந்த மாதிரி வந்தது அப்படின்னும், இல்லை அந்த பாட்டிமா எனக்கு டெய்லி சாப்பாடு வைப்பாங்கல்ல, அவங்க இன்னைக்கு சூடாக வச்சுட்டாங்க, ஊதிட்டு எனக்கு டெய்லி பக்குவமான சூட்டில் வைக்கிறவங்க இன்னைக்கு சூடாக வச்சுட்டாங்க, நானும் உங்கள் கிருஷ்ணார்ப்பணம்னு சொன்ன உடனே இதை எடுத்துக்கிட்டேன், அது என்ன ஆயிடுச்சு, எனக்கு வாயெல்லாம் சுட்டுடுச்சு. ஓகேவா? இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளும் வீட்டில் பகவானுக்கு பிரசாதம் வச்சு பண்ணும்போது சுட சுட குக்கரை திறந்து அதுலேருந்து சாதத்தை எடுத்து போட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டு துளி உப்பு வச்சு கொண்டு போய் சாமி கிட்ட வைக்கக்கூடாது. சாப்பிட்ற நம்ம எப்படி சாப்பிடுவோம், நம்ம சாப்பிட்ற சூடுக்கு கொண்டு வந்துட்டு அப்புறம் கொண்டு வந்து சுவாமிக்கு நம்ம நிவேதியம் பண்ணணும். சரியா? ஸோ அதில் என்ன பார்க்குறாங்க, அந்த அன்பை தான் பகவான் பார்க்குறாங்க. அது அவ்வளோ ரிச் ஃபுட்டாக, அதில் அத்தனை ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குதா, அதெல்லாம் பார்க்காம அவங்க என்ன பார்த்தாங்க, அந்த அன்பை அவங்க கொடுத்து கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு அதை சேவிக்கிறாங்களே, அதுதான் அந்த இடத்துல மெயின் திங். ஓகேவா? அந்த அன்பை, அந்த பாவத்தை, பாவம் இல்லை நம்ம பாவம்னு படிக்கணும், இந்த பாவத்தை பகவான் பார்க்குறாங்க.
நவீன காலத்தின் தடைகள். நம்மளால இந்த மாதிரிலாம் என்ன மாதாஜி இந்த 4 ஸ்டெப்ஸ் சொன்னீங்க, அனன்ய பக்தி முடியாது. அடுத்தது பழக்கத்தில் பக்தி தொண்டு கொண்டு வரலாம். பழக்கத்தில் பக்தி தொண்டு அது நிச்சயமா கொண்டு வரலாம். நிஷ்காம கர்மயோகம் கொண்டு வரலாம். அடுத்தது இந்த ஒண்ணு நம்மளோட இங்கே நம்மளுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை நமக்காக செய்யாம பகவானுக்காக செஞ்சுட்டு பலன் எதிர்பார்க்காம விட்டுறலாம். இதெல்லாம் நம்மளால கொண்டு வர முடிஞ்சது அப்படின்னா நிச்சயமா நம்மளாலையும் இந்த படிக்கட்டுகளில் ஏற்றம் பெற முடியும். நவீன காலத்தின் தடைகள்னு பார்த்தோம்னா மனக்கட்டுப்பாடு தான். ஊசியில் நூறு கூர்ப்பதற்கு எப்படி ஒருமுகப்படுத்தப்பட்ட கவனம் தேவையோ அதே போல பக்திக்கு மனக்கட்டுப்பாடு அவசியம். இந்த செல்ஃப் கண்ட்ரோல் இருந்தது, செல்ஃப் ரியலைசேஷன் இருந்தால் தான் பகவானை புரிஞ்சுக்க முடியும். செல்ஃப் கண்ட்ரோல் இருந்ததுனால தான் பகவான் கிட்ட போகவே முடியும். ஓகேவா? ரெண்டும் அவசியம். ஸோ இப்போ ஒரு ஊசியில நூல் கோக்கிறதுக்கு நம்ம என்ன செய்றோம்? நல்ல லைட்டை போட்டுக்கிறோம், ஷார்ப்பாக வச்சுக்கிறோம், அந்த நூலை வச்சுக்கிறோம், பிடிக்கிறோம், உள்ளர விடுறோம். அப்பதான் அது போக முடியுது. ஓகேவா? அதை மாதிரி பக்திக்கும் என்ன தேவை? அந்த கண்ட்ரோல்ங்கிறது தேவை, மனக்கட்டுப்பாடுங்கிறது தேவை. உடல் அழகு மற்றும் உலக இன்பங்கள் என்ன இல்லை, நிலையானவை அல்ல. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும்? அப்ப நமக்கு பகவான் யார் பிரியமானவர்கள், பிரியமானவரோட குவாலிஃபிகேஷன் என்னங்கிறத சொல்லிட்டாங்க. அடுத்தது என்ன மாதிரி படிநிலைகளை கிராஸ் பண்ணி பகவான் கிட்ட ரீச் அவுட் பண்ணலாங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? இந்த பழக்கத்தில் பத்தி தொண்டில் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். ப்ராக்டிஸ் பண்ணணும், ஜெபம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை தினமும் சொல்லுங்கள், மாலையில் சொல்லணும். ஓகேவா? ஜெபமாலை வச்சு சொல்லணும். உணவு, சாத்விக உணவு எடுத்துக்கணும். பிரசாதத்தை மட்டுமே உண்ணுங்கள். பகவானுக்கு அதை படைச்சிட்டு பகவானோட ஒரு துளசி பத்திரம் வச்சு நீங்கள் பகவானுக்கு நிவேதியம் பண்ணிட்டு அப்புறம் அந்த பிரசாதத்தை நம்ம உட்கொள்ளணும். அப்போ பகவானால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உணவு அது. அப்போ நிச்சயமா அவரோட அருள் அந்த உணவில் இருக்கும். அடுத்தது சாது சங்கம், சத் சங்கம். சத் சங்கம் என்ன? பக்தி விருட்ச வகுப்புகளில் இணையுங்கள். இப்போ இந்த லெவல் முடிச்சிட்டீங்க, லெவல் 1 நீங்கள் ஃபினிஷ் பண்ண உடனே அடுத்தது வந்து பக்தி விருட்சா அந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு அட்மின்ஸ் அதுக்கான மெசேஜ் கொடுப்பாங்க. ஸோ அதில் என்ன இருக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் படித்தவங்க நீங்கள் எல்லாருமே ஒன்றா ஜாயின் பண்ணிட்டு அந்த டியூட்டி அசோசியேஷன்லேருந்து நம்ம வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக தான். ஏன்னா பாதி கிணறு தாண்டதுன்னு சொல்லுவோம்ல அது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இன்னும் முன்னேறி அந்த கிணறு ஃபுல்லாக தாண்டி பார்க்கணும். அதுதான் நம்ம ஒரு விஷயத்தில் இறங்கிட்டோம் அப்படின்னா வி ஹாவ் டு ரீச் அவுட் டில் டு சக்சீட் டு கோல். அது வரைக்கும் நம்ம போகணும் அது. ஸோ அந்த சாது சங்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த டியூட்டிஸ் அசோசியேஷனுக்கு என்ன தேவை? மேலே மேலே மற்ற கிளாஸ்லலாம் நம்ம சேர்ந்து அதுலலாம் நம்மள ஈடுபாடு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா இந்த பக்தி தொண்டு பகவானை ரீச் பண்ணக்கூடிய இந்த பக்தி தொண்டுலேருந்து நம்ம பிறழாமல் இருப்போம். 20வது ஸ்லோகம், கடைசி ஸ்லோகம். ஏது தர்மாமியமிருத்தம் இதம், ஏது தர்மியாமிருத்தம் இதம் ஏதோக்தம் பரியுபாசதே ஸ்ருத்ததானா மத் பரமா பக்தாஸ்தை தீவமே பிரியாகாம். பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி மற்ற எல்லாமே என்ன பண்ணிடும்? நம்மளை கொண்டு போய் வேற ஏதாவது ஒரு இடத்துல விட்டுரும். ஓகேவா? தியான யோகம், தியான யோகத்துல மனசு சஞ்சலப்பட்டுரும். அப்புறம் உடம்பை வலுப்படுத்துற மாதிரியான யோகங்கள்லாம் இருக்குல்ல, அது ஹட்ட யோகம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன பண்ணிடும் அப்படின்னா ரொம்ப சிரமம், கஷ்டம். ஓகேவா? கர்மயோகம் அது என்ன பண்ணிடும்? இந்த மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட்லேருந்து நம்மளை விடாது. ஸோ எதுதான் அழிவற்ற பாதை? பக்தி யோகம் தான் அழிவற்ற பாதை. அந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்தவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். குவாலிட்டி ஆஃப் ஏ பக்தா. பகவான் மறுபடியும் சொல்றாங்க, பரம இலக்காக நம்பிக்கையோட தன்னை ஈடுபடுத்திட்டு வரவங்க தான் பகவானுக்கு மிகவும் பிரியமானவர்கள். அப்ப இந்த மாதிரி அழிவற்ற பாதையை பின்பற்றி வரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அதாவது பக்தி தொண்டு செய்யணும். இந்த பக்தி தொண்டுன்னா என்ன மாதிரி எல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பார்த்தோம்ல, கோவில் கட்டலாம் அல்லது கோவில் கட்டுறதுக்கு நிதி அனுப்பலாம், நந்தவனம் வைக்கலாம், இல்லை நந்தவனத்துக்கு போய் நம்ம பொருள் உதவி செய்யலாம், தண்ணீர் ஊற்றலாம், அந்த மாதிரி. ஓகேவா? அப்புறம் அங்கே இருக்கிறவங்களுக்கு பிரசாதம் நம்ம சமைச்சு கொடுக்கலாம். அங்கே நிதி தேவைப்பட்டதுன்னா அவங்களுக்கு தேவையானதுக்கு பொருள் உதவியோ அல்லது பண உதவியோ நம்ம கொடுத்து அந்த மாதிரி நம்ம என்ன செய்யலாம்? அந்த டிவோஷனல் சர்வீஸை நம்ம செஞ்சுட்டே போகலாம். பகவானோட நமக்கு ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்திக்க முடியும். இதெல்லாம் தவிர வேற என்ன டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னா, பாகவதத்தில் பரிந்துரைக்கப்பட்டிருக்க டிவோஷனல் சர்வீஸ் 9 டைப்ஸ் இருக்கு. மொத்தம் 9 வகையான பக்தி தொண்டுகள் இருக்குது. அதாவது ஸ்ரவணம், கேட்டல், பகவானை பற்றின விஷயங்களை எப்பவுமே கேட்கறது. அடுத்தது ஸ்ரவணமுக்கு அப்புறம் கீர்த்தனம், நம்ம வந்து பகவானோட நாம ஜபங்களை சொல்றது, பகவானோட பற்றின பக்தி பாடல்களை பாடுறது. அப்புறம் விஷ்ணோர் ஸ்மரணம், பகவானை பற்றி எப்பவுமே நினச்சிட்டே இருக்கிறது. காதால கேட்டு வாயில பாடினாதான் மனசுல நிற்கும். ஓகேவா? ஸோ இந்த 3 வந்துருச்சா? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் 3 வந்துருச்சு. அடுத்தது வந்து பாத சேவனம், பகவானுக்கு சேவை பண்றது. ஓகேவா? ஆஞ்சநேயர் எப்படி ராமருக்கு பண்ணார் அந்த மாதிரி பாத சேவனம் பண்றது. அப்புறம் அர்ச்சனம்,
அர்ச்சனை பண்றது மூலமா, ஓகேவா? அது மூலமா நம்ம பகவானோட நமக்கு ஒரு கனெக்ஷனை உண்டு பண்ணிக்கலாம். அப்புறம் வந்தனம், நம்ம வந்து அவங்களுக்கு வந்தனங்கள் தெரிவிக்கிறது, அவங்களுக்கு வேணுங்கிறது என்னவையோ அது எல்லாத்தையும் வாங்கி கொண்டு போய் கொடுக்கறது. கோவில்ல வந்தவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து அங்க வர்றவங்க எல்லாருமே பக்தர்களுக்கு தேவையான ஆஹ் அந்த இடத்துல இப்ப கோவில்ல ரொம்ப திருவிழா விசேஷம் அப்படின்னு நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பந்தல் போட்டு தருவாங்க. அப்புறம் வந்து வர்றவங்க எல்லாருக்கும் குடிக்கிறதுக்கு நீர் மோர் தருவாங்க. பசியா இருந்ததுன்னா உணவு அங்க அன்னதானம் பண்ணுவாங்க, ஓகேவா? இந்த மாதிரி மத்த மத்த பக்தர்களுக்கு வந்து நம்ம பகவானோட ரெப்ரசன்டேட்டிவா இருந்து அவங்களெல்லாம் சேர்த்து அரவணைச்சு அந்த அன்பு தொண்டில் கொண்டு வர்றது. அடுத்து தாசியம், பகவானுக்கு தாசனா இருந்து நம்ம சேவை பண்ணலாம். சக்கியம், ஃப்ரெண்டா இருந்து நம்ம பண்ணலாம். எப்படி அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் பகவானுக்கு வந்து எப்படி நண்பனா இருக்கிறாரோ அந்த மாதிரி. அடுத்தது ஆத்ம நிவேதனம், இந்த உடல் பூராவே கண்ணு வந்து பகவானை மட்டும்தான் பார்க்கும், கால்கள் வந்து பகவானோட கோவிலுக்கு மட்டும்தான் போகும், இந்த கைகள் வந்து பகவானை நோக்கி தான் கையெடுத்து கும்பிடும், பகவானோட பிரசாதத்தை தான் சாப்பிடும், பகவானுக்கு பூமாலைகள் கட்டும், பகவானுக்கான ட்ரெஸ்ஸு நம்ம அலங்காரம் பண்ணும், ஓகேவா? இந்த மாதிரி இந்த உடம்புல இருக்கிற அத்தனை அவயங்களும் பகவானுக்கான தொண்டை செய்யற மாதிரி அமைச்சுக்கிறது. இது வந்து பாகவதத்துல பரிந்துரைக்கப்பட்ட பக்தி தொண்டு. 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் பிரகலாதனால சொல்லப்பட்டது, ஓகேவா? அப்படி அதனாலதான் பிரகலாதன் மிக மிக பிரியமானவன் பகவானுக்கு, ஓகேவா? கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவராக நம்மளும் மாறணும். யார் இந்த தர்ம அமிர்தத்தை நம்பிக்கையுடன் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் எனக்கு மிக மிக அன்பானவர்கள். பஞ்சதத்துவ மகாமந்திரம். ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். நம்ம எப்பவுமே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும்போது இந்த ஒரு வார்த்தைகளும் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே, எல்லா அக்ஷரங்களும் தெளிவா உச்சரிக்கணும். நம்ம ஹரே அப்படிங்கிற அந்த அதுக்குள்ள வந்து ராதா அவங்களோட நாமம் இருக்கு, ராதாவடி நம்ம சேர்த்துதான் நம்ம இந்த மகாமந்திரத்துல சொல்றோம். இதுல ஏதாவது நம்ம நாம அபராதம் பண்ணிடுவோம் அப்படிங்கறதுனாலதான் ஒரு மாலை நம்ம முடிக்கும் போது பஞ்சதத்துவ மகாமந்திரம் அவங்க கோஸ்வாமிகள் 5 பேரும் நம்மள என்ன செய்யறாங்க, நம்ம செய்த ஏதாவது தவறு பிழைகள் இருந்ததுன்னா அதை திருத்தி அதை கொண்டு வந்து பகவான் கிட்ட சேர்ப்பாங்க. பொதுவாகவே சரஸ்வதி தேவியே நம்ம ஸ்லோகம் சொல்லும் போது நம்ம சொல்ற இடத்துல சம்டைம்ஸ் வந்து என்ன செஞ்சிருவோம், ஒரு அக்ஷரங்களை பிசகுற மாதிரி சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நடுவில் சரஸ்வதி தேவி இருந்து அதை சரியா கரெக்ட் பண்ணி பகவானோட காதல் கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க, ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருபஷ்ய கிருபா சிந்துபேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, जय जय श्रील प्रभुपाद की जय, जय जय नामाचार्य हरिदास ठाकुर की जय जय, जय हरे कृष्ण महामंत्र की जय जय, जय श्री चैतन्य महाप्रभु की जय जय, जय भगवद गीता और भागवत ग्रंथों की जय, जय जय श्री राधा गोविंद की जय, जय जय अयोध्या श्री रामलला की जय, जय गौरव गौरा प्रेमानंदा हरि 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 बोल. बोल. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம், மொபைல வச்சுட்டேன், ஒரு நிமிஷம் எடுத்துட்டு வந்துடுறேன். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கான குவிஸ் பார்த்துருவோம் நம்ம. அத்தியாயம் 12 பக்தி யோகம். முழுமையான கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. முழுமையான உண்மையை உணரும் பல்வேறு செயல்முறைகளில் இது மிகவும் நேரடியான மற்றும் எளிதானதாக கருதப்படுகிறது. கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், ஹட யோகம். भक्ति योगम भक्ति योगम. எஸ், ஹரிபோல். தேங்க்யூ. இறைவனின் கூற்றுப்படி பூரண பக்தன் யார்? இறைவனின் தனிப்பட்ட வடிவில் மனதை நிலைநிறுத்துபவர்கள், மிகுந்த ஆழ்நிலை நம்பிக்கையுடன் இறைவனை வழிபடுவதில் ஈடுபட்டவர்கள். ஏ மற்றும் பி 2 ஆப்ஷனும், மேலே உள்ள எதுவும் இல்லை. A and B. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கொஸ்டின். இறைவனின் தனிப்பட்ட வடிவில், அதாவது ரூப வழிபாடு பண்றாங்க, மிகுந்த ஆழ்நிலை நம்பிக்கையுடன் இறைவனை வணங்குகிறார்கள். நம்பிக்கையும் தேவை, ஒரு பக்தனுக்கு நம்பிக்கை தேவைன்னு நம்ம எவ்ரி டைம் பார்த்துட்டே வரோம். ஸோ ஆப்ஷன் ஏ அண்ட் பி, ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஆப்ஷன் ஏ அண்ட் பி அப்படிங்கிற அந்த ஆப்ஷன். அடுத்த கொஸ்டின், பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்துவதன் மூலமும் எல்லோரிடமும் சமமாக பழகுவதன் மூலமும் அத்தகைய நபர் அனைவரின் நலனிலும் ஈடுபடுகிறார் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். என்னை தியானிக்கிறார், இறுதியாக என்னை அடைகிறார், கடுமையான சிக்கனத்தை கடைபிடிக்கிறார், மேலே உள்ள எதுவும் இல்லை. என்னை அடைகிறார். ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. பரமபுருஷ பகவானை உணர பகவத்கீதையில் பரிந்துரைக்கப்பட்ட முக்கிய வழிமுறை என்ன? கடுமையான சடங்குகள் செய்ய வேண்டும், தத்துவ விவாதங்களில் ஈடுபட வேண்டும், பக்தி தொண்டின் மூலம் பகவானிடம் சரணடைய வேண்டும், பொருள் இன்பத்தின் மீது ஆசை கொள்ள வேண்டும். பக்தி தொண்டின் மூலம் பகவானை சரணடைய வேண்டும். ஹரி போல் பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து வெளிவருவதற்கான செயல்முறை என்ன? இறைவனை வணங்கி அனைத்து செயல்களையும் துறப்பதன் மூலம். ஆப்ஷன் பி, விலகாமல் இறைவனுக்கு எப்போதும் தன்னை அர்ப்பணிப்பதன் மூலம். ஆப்ஷன் சி, பக்தி தொண்டில் ஈடுபட்டு இறைவனை தியானிப்பதன் மூலம். ஆப்ஷன் டி, மேலே உள்ள அனைத்தும். மேலே உள்ள அனைத்தும். மேலே உள்ள அனைத்தும். ஹரிபோலியே. மற்றவங்க என்ன பண்றீங்க? அந்த பிரபுஜியும் மாதாஜி தான் ஆன்சர் சொல்லிட்டு இருக்கிறீங்க. எல்லாருமே கொஸ்டின்ஸ் கவனமா கேட்டு ஆன்சர் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பக்தன் கிருஷ்ண உணர்வில் வேலை செய்ய முடியாமல் போனால் அவன் என்ன செய்ய வேண்டும்? ஓகேவா, பகவான் சொன்னாங்களே படிநிலைகள், அது ஒரு பக்தன் கிருஷ்ண உணர்வில் வேலை செய்ய முடியாமல் போனால் அவன் என்ன செய்ய வேண்டும்? அதன் பலனை துறந்து செயல்களை செய்து சுயமாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். தனது செயல்பாடுகளின் திரட்டப்பட்ட முடிவுகளை சில நல்ல காரணங்களுக்காக தியாகம் செய்ய வேண்டும். ஆப்ஷன் சி, ஏ அண்ட் பி. ஆப்ஷன் டி, எதுவும் இல்லை. கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்கு. ஆப்ஷன் ஏ கொடுக்குறேன் பாருங்க. அவங்க செய்யறாங்கல்ல அந்த கர்மம், அதோட பலனை துறந்து அந்த செயல்களை செய்யணும். பலனை துறந்து, பலன் மேல அந்த பற்று இல்லாம அந்த செயலை செய்யணும். அது ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் பி வந்து அவர் தனது செயல்பாடுகளின் மூலம் திரட்டப்பட்ட முடிவுகளை சில நல்ல காரணங்களுக்காக தியாகம் செய்ய வேண்டும். அப்படி அவுட்புட் ஏதோ ஒன்று அவருக்கு கிடைச்ச அவுட்புட்டை மேல பற்று இல்லாம செஞ்சிடணும். இன்னொன்னு, அந்த மாதிரி ஒரு பலன் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை தியாகம் பண்ணிடணும். மூணாவது ஏ பி ரெண்டுமே. நாலாவது ஆப்ஷன் ரெண்டும் இல்லை. ஏதான் கரெக்ட். நல்லா யோசிங்க மாதாஜி. முதலாவது வரும் மாதாஜி. முதலாவது வந்து நம்ம பற்று இல்லாம செய்யணுங்கிறது. ரெண்டாவது, நமக்கு அந்த பற்று இல்லாம அவங்க செஞ்சு அதுக்காக ஒரு கிடைக்குது இல்ல. இப்ப நான் வந்து என்ன பண்றேன், நான் வந்து எனக்கு இங்க அங்க கோயில் கட்டுறாங்க, அதனால அவங்க என்ன செய்யறாங்க, நான் போயிட்டு அங்க வந்து என்னால முடிஞ்ச எல்லா வேலைகளும் செஞ்சு தரேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன செய்யறாங்க, எனக்கு ஒரு பொன்னாடை போத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு, யாரும் போத்த வேண்டாம், யாரும் போத்தணும்னு நம்ம எதிரும் பார்க்க கூடாது. ஓகேவா, அது சுவாமி கைங்கரியம். உடனே நான் என்ன செய்வேன், அதை வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை போத்தனவங்க கையிலையோ, அல்லது அங்கே ஒரு சின்ன குழந்தை நிற்கிறாங்க அப்படின்னா அழகான பாட்டு பாடியிருப்பாங்க, பகவான் மேலே கீர்த்தனம் 2 நாளாக அவங்க பாடியிருப்பாங்க, இல்லாட்டி வந்து மந்திரஜம் உச்சாடனம் பண்ண எத்தனையோ அங்கே இவங்கெல்லாம் இருப்பாங்க, யாரு பண்டிதர்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு நான் அதை செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நான் அந்த பலனை தியாகம் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். எது சிறந்தது? ஏ பி ரெண்டும் சிறந்ததா, ஏ மட்டும் சிறந்ததா, பி மட்டும் சிறந்ததா? மாதாஜி, பி தான் சிறந்தது. ஏன்னா இதுக்கு ஒரு விளக்கம் வந்து என்னன்னா மாதாஜி, இப்ப நமக்கு நீங்க இப்ப உங்களை ஹானர் பண்றாங்க, நீங்க இது பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி. பட் ஆனா உங்களுக்கு வந்து இப்ப அவங்க ஹானர் பண்ணிட்டாங்க, நான் ஏதோ புண்ணியம் செஞ்சுட்டேன்னு நினைச்சா அதுவும் ஒரு தவறான சிந்தனைக்குள்ள மாறிடும் மாதாஜி. பட் உங்களுக்கு கிடைச்சது வந்து நீங்க பகவானுக்கே திரும்ப சமர்ப்பணம் பண்ணும்போது அந்த அத்தனைக்கான என்ஜாயர் வந்து பகவானாவே மாறிடுவாரு மாதாஜி. இல்லை, நான் கொடுத்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து பேசிக் லெவலில் நான் கொடுத்தேன். ஆக்சுவலாக அது இந்த ஆன்சர், அந்த ஆப்ஷனை உங்களுக்கு புரிய வைக்கணுக்காக நான் கொடுத்தது அது. நீங்கள் ஆப்ஷனை பாருங்க. பலனை துறந்து செயல்களை செய்வார் ஒருத்தவர், தனது செயல்பாடுகளின் மூலம் திரட்டப்பட்ட அந்த முடிவு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து சில நல்ல காரணங்களுக்காக தியாகம் செய்வார் ஒருத்தவர். ஏ.
செயல்களை துறக்கிறதுங்கிறது ஒரு ஸ்டெப்பு. அது பண்ண முடியல, செயல்கள் மேல நமக்கு வந்து அந்த பற்றுதல் இல்லாம எனக்கு வேணும் வேணும் அந்த நல்ல பலனா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த பலன் நமக்கு கிடைக்குதோ இல்லையோ ஒரு குட் ரிசல்ட் வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம செய்யற அந்த பற்றை விட்டுறது முதல் ஸ்டெப்பு. அது என்னால முடியல. குட் ரிசல்ட் வேணும், குட் ரிசல்ட் வரணும், குட் ரிசல்ட் வரணும் நான் சொல்றேன். அந்த வந்த ரிசல்ட்டை நான் ஒன்றும் அதை எடுத்துக்கல, நான் என்ஜாய் பண்ணிக்கல. ஸோ அது அது இல்லைன்னா இது கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணணும் மேடம். ஆஹ், புரியல. அப்ப பி தான் இந்த வரும் மாதாஜி. ஏ பி ரெண்டு பீல வந்து வருங்கிறேன் நான். பிறருக்கு கொடுக்கறதுங்கிறத விட கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணணும். அதான் தியாகம். பகவான் வந்து ஆமா. நீ கர்மயோகம் பண்ணு, அதாவது நிஷ்காம கர்மயோகம் பண்ணு. அப்படி இல்லைன்னா ம். அந்த பலனை எனக்கு திறந்துடு. அந்த பிரம்ம பலனை நீ எனக்கு திறந்துடு அப்படிங்கிற பலனை எனக்கு ஆமா. திறக்கிறது அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னா, இங்கே நான் சொன்னது காரணங்களுக்காக தியாகம் செய்யணும். ஸோ ஆப்ஷன் பி வந்து தியாகம் செய்யறது, ஆப்ஷன் ஏ வந்து பற்று Yes. இல்லாமல் இருக்கிறது. ஸோ B தான். யாரு ஆப்ஷன் ஏ அண்ட் பி ரெண்டுமே தான் வந்து என்ன ரெண்டு. அப்படின்னா, எஸ், கிருஷ்ண உணர்வுல நம்ம செய்யக்கூடிய செயல்ல வந்து எது இருக்கணும், ஏவும் இருக்கணும், பியும் இருக்கணும். ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. நல்ல அனாலிசிஸ் இது. கிருஷ்ணரின் கூற்றுப்படி எந்த குணங்கள் ஒரு பக்தனை அவருக்கு மிகவும் பிடித்ததாக ஆக்குகின்றன? தியானத்தில் திறமை மற்றும் வேதங்களை பற்றி ஆழமான அறிவு உடைய ஒரு பக்தன், பொருள் ரீதியாக வெற்றிகரமான மற்றும் பரோபகரமாக இருப்பது. ஆப்ஷன் சி, எல்லா சூழ்நிலைகளையும் சமதர்மம் மற்றும் சிக்கனத்தை கடைபிடித்தல். ஆப்ஷன் டி, பொறாமை கொள்ளாதவர், அனைத்து உயிர்களிடத்தும் கருணை உள்ளவர், அகங்காரத்திலிருந்து விடுபட்டவர், பக்தி தொண்டில் ஈடுபட்டவராக இருத்தல். இந்த நாலு ஆப்ஷன் டி. Four. டி Four. ஆப்ஷன் D. ஹரிபோல். டி ஹரிபோல். அடுத்த கொஸ்டின், கிருஷ்ணர் தனக்கு பிரியமான ஒரு பக்தருக்கு இந்த வசனத்தில் குறிப்பிட்டுள்ள குணங்கள் என்ன? இதேதான் திரும்பி வருது. மகிழ்ச்சியோ துக்கமோ இல்லாதவர், வருத்தப்படாமலும் ஆசைப்படாமலும் இருப்பவர், சுப மற்றும் அசுப காரியங்களை துறப்பவர். ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் பி, மகிழ்ச்சி Option A. அடை இல்லை, கரெக்ட் தான். பட் இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்கிறதுனால நீங்க இதை சொல்லிடுறீங்க, மற்ற ஆப்ஷன்ஸும் கேட்டுருங்க. ஆப்ஷன் பி, மகிழ்ச்சி அடைபவன், துக்கப்படுபவன், புலம்புகிறவன், ஆசைப்படுபவன், சுப காரியங்களை தனக்கு சொந்தமாக ஆக்கி கொண்டு அசுப காரியங்களை மாற்றுபவன். Plus. அடுத்த ஆப்ஷன் சி வந்து ஏ மற்றும் பி. ஆப்ஷன் டி மேலே உள்ள எதுவும் இல்லை. ஆன்சர் ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. சொன்ன உங்களுக்கு A, B. இதுல பார்த்தது வந்து ஒரு ஸ்லோகம் தான் பார்த்தோம். நம்ம மிக மிக பிரியமானவர் அப்படின்னு ரெண்டு ரெண்டு பக்தனோட குவாலிட்டிஸை வந்து பகவான் வந்து 8 ஸ்லோகாவில் சொல்லுவாங்க. நம்ம இப்போ இன்னைக்கு கிளாஸ்ல பார்த்தது 2 ஸ்லோகா தான் பார்த்தோம். பாக்கி 6 ஸ்லோகால இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது அவருக்கு மிக பிரியமானவன், மிக மிக பிரியமானவன், மிக மிக பிரியமானவன் ஒரு ஸ்லோகாலையும் சொல்லிட்டே போவார். 8 ஸ்லோகாவும் இருக்கு அதுல. ஆனா நம்ம பார்த்தது இன்னைக்கு 2 தாங்கிறனால இந்த குவாலிட்டிஸ் நம்ம இன்னைக்கு கம் அக்ராஸ் பண்ணி வரல. நான் இப்ப சொல்றேன் குவாலிட்டிஸ் என்னன்னு. மகிழ்ச்சியோ துக்கமோ இல்லாதவர், வருத்தப்படாமலும் ஆசைப்படாமலும் இருப்பவர், சுப மற்றும் அசுப காரியங்களை ஒரே மாதிரியே எடுத்துக்கொள்பவர், இதெல்லாம் தான். ஓகேவா? அதான் மங்கள மற்றும் அமங்கலன்னு வரும் நமக்கு ஸ்லோகால. அடுத்தது 10. இந்த வசனத்தில் இலக்கை அடைவதில் கிருஷ்ணர் யாரை புகழ்கிறார்? பொய் வாதங்களினால் மயங்கி பக்தி மார்க்கத்திலிருந்து விலகுபவர்கள், செயல்களின் பலனை துறந்து அறிவை அடைந்த பிறகு தியானம் செய்பவர்கள், பக்தி தொண்டின் அழியாத பாதையில் செல்வோர் மற்றும் நம்பிக்கையுடன் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்பவர். ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். சி. எஸ், ஹரிபோல். கொஸ்டின் புரிஞ்சுதா? புரிஞ்சது மேடம். எஸ், ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா.